அது என்னன்னா சைனீஸ் இது வந்து அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட். லாஸ்ட் டைம் கூட அங்கதான் ஸ்டார்ட் ஆச்சு. ஆமா கேரளால தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஆமா, இப்ப அங்க நிறைய டே பை டே இன்க்ரீஸ் ஆயிட்டே வருதான். ஓ. கோவிடா மேம்? இப்ப எனக்கு வந்தது கூட அந்த மாதிரிதான் தோணுது மத்தாஜி. டேஸ்ட்லெஸ். சாப்பிடாம நான் 10 நாள் 15 நாள் இருந்தேன் மத்தாஜி. டேஸ்டே இல்ல. இப்ப எனக்கு ஒரு 2 கோல்டு வந்தாலே கோவிட் தான் மாதாஜி. அது கூட ஒரு மாதிரி மாதாஜி. இது வெறும் உப்பு டேஸ்ட் மட்டும் தான் தெரிஞ்சது. ஆல்ரெடி பெரிய கோவிட் எல்லாம் வந்து போயாச்சு. அதனால இப்ப சட்டு சட்டுன்னு வந்துரும் போல இருக்கு வந்தவங்களுக்கு. மினி கோவிட் மாதிரி. மினி கோவிட். ஏன்னா நம்ம ஆல்ரெடி உடம்புல நல்லா இம்யூன் ஆயிட்டோம். அதனால எல்லாருமே என்ன பண்ணலாம், நம்ம 2020-21 எல்லாம் இதுதான் பண்ணோம், பிரேயர்ஸ் இல்லையா? எல்லாரும் நாம ஜபங்கள் சொல்லும் பொழுது பகவான் எல்லாருமே ரட்சிக்கிட்டோம்னு சொல்லிட்டு நீங்க ப்ரே பண்ணிக்கோங்க. தட்ஸ் ஃபைன் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரேயர்ஸ் மட்டும் நம்ம வச்சா போறோம். ஏன்னா யாருக்கு என்ன வரும் என்ன போகும்ன்றது தெரியாது. சரி, எதையுமே நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. இதுதான் இந்த உலகத்தினுடைய குவாலிட்டியே. அதனால வந்து நம்ம வி ஷுட் ஆல்வேஸ், இப்ப கோவிட்னு நினைக்கிறோம், கோவிட் இல்லைன்னா வேற எதனா ஒண்ணு வரும். அதனால வில் பி ஆல்வேஸ் சஃபரிங் வித் சம்திங். அதனால நம்ம எப்பவுமே வந்து பகவான் எல்லாருக்குமே நல்ல அருள் புரியட்டும், ஆரோக்கியத்தை கொடுக்கட்டும், பகவானுக்கு திருத்தொண்டு புரியறதுக்குரிய பிராப்தத்தை கொடுக்கட்டும். இப்படிப்பட்ட பிரேயர்ஸ் நாம கண்டிப்பா செய்யலாம். ஓகே, அவருக்கு திருத்தொண்டு புரியறதுக்காக தானே நாம கேட்கிறோம் இல்லையா? அதுல ஒண்ணும் தவறே கிடையாது. ஸோ வி கேன் ப்ரே. அதாவது நம்ம வந்து திருத்தொண்டு கண்டிப்பா நம்ம செய்யணும். வி ஷுட் டூ தட் இஸ் சர்வீஸ். சர்வீஸ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சர்வீஸ் இல்லைன்னா நத்திங் இஸ் தேர் இன் அவர். நம்ம பேங்க் பேலன்ஸ் எப்படி வேலை செஞ்சாதான் நமக்கு பேங்க் பேலன்ஸ் வருமோ, அது போல சர்வீஸ் செஞ்சாதான் பகவான் திருத்தொண்டி அக்கௌண்டபிலிட்டியே ஏதாவது நம்ம இருப்போம். எங்கேயாவது ஒரு முறையாவது நம்ம பண்ணியிருக்கோமான்னு பகவான் நமக்கு தேடி தேடி கொடுப்பாரு. அவர் வந்து எங்கேயாவது ஒரு முறை நாம ஜபம் சொல்லி எப்படி அஜாமிலனுக்கு கிடைச்சது. அஜாமிலன் வந்து அதாவது தவறுகள் இழைத்தான், ஆனா நான் அவன் அபராதங்கள் செய்யவில்லை. ஸோ தெர் இஸ் அ லாட் ஆஃப் டிஃபரன்ஸ். நேத்து கூட NND பிரபுஜி மீண்டும் அதை தான் எடுத்துரைத்தார். ஸோ அபராதங்கள் வேறு, பாவ செயல் வேறு. அபராதங்கள் என்பது தெரிந்தே செய்வதுதான். அதாவது இது அபராதம் அப்படிங்கிறது வந்து தெரியும், அதனால அது செய்யாம இருக்கிறதுக்கு நம்ம பார்க்கணும். இப்போ வைஷ்ணவர்களுக்கு நாம அவமதிக்கிறது, ஸோ இந்த மாதிரி வந்து அடுத்தவங்களை வந்து அதாவது ரொம்பவுமே வேல்யூ இல்லாம ட்ரீட் பண்றது இல்லையா? இவன் தோ தே ஆர் வேல்யூபிள் பீப்புளா இருந்தாலும் நமக்கு அந்த கோட்பாடுகள் பிடிக்கலன்னான்றதுனால, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வீட்லயே வந்து நாம இது பண்றோம், ஆனா நம்ம அதாவது நம்ம சுத்தி இருக்கிறவங்க நம்மளை பார்த்து இது பண்றாங்க, அதெல்லாம் கூட அபராதங்கள் தான். எனிதிங், அது சின்னதா இருக்கட்டும் பெரியதா இருக்கட்டும், அது அபராதம் தான். அந்த அபராதங்கள் கண்டிப்பா நாம செய்யக்கூடாது. ஆனா பாவ செயல்கள் வந்து வேற, அவரவர்களுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு இல்லையா, அவங்க மனசுல வந்து இருக்கக்கூடிய ஒரு செயலை வந்து அவர் எவ்வாறு அதை செயல்படுத்துகிறாரோ அது புண்ணியமாகவும் பாவமாகவும் மாறுகின்றது, அது வேற. ஆனா அபராதங்கள் வந்து செய்யவே கூடாது. அதை எப்பவுமே நம்ம மனசுல வச்சுக்கணும். ஸோ we should always should not do the aparathas. That is not forgivable. அபராதங்கள்ல இருந்து திருந்திக்கலாம் மத்தாஜி. ஆனா பாவ செயல்கள் நம்ம கர்ம வினையால திருப்பி திருப்பி வருது. கரெக்ட். அபராதம் ஒரு முறை செஞ்சா திருந்திக்கும், ஆனா எப்பயுமே செஞ்சுட்டு இருந்தா அது வந்து திருந்த முடியாது இல்லையா? ஸோ அபராதம் என்று தெரிந்து கூட நம்ம செய்யக்கூடாது. தெரியாமல் வந்து செய்த பிறகு அது அபராதம் தெரிஞ்சாக்கா அது நம்ம வந்து மாத்திக்கலாம். ஆனா தெரிந்தே செய்வது என்பது அபராதம் தான் இல்லையா? ஸோ அது ரொம்ப ரொம்ப தவறு. பாவ செயல் வந்து நமக்கு தெரியாது மத்தாஜி, அது செஞ்ச பிறகுதான் அது பாவமா புண்ணியமானே தெரியும் இல்லையா? பாவங்கள் வந்து நமக்கு தெரியாது, பிளைண்டா செஞ்சுட்டு இருப்போம் நம்ம. அதுக்கு கூட பகவான் மன்னிச்சிருவார். ஆனா அபராதங்கள் வந்து மன்னிப்பு கிடையாது. அதனாலதான் அபராதங்கள் செய்யக்கூடாது. ஏன் மேற்கத்திய நாடுகள்ல வந்து அதாவது பாவங்கள் நிறைய செய்யறது யாருன்னா மேற்கத்திய நாடுகள்ல தான். நம்ம NND பிரபுஜியே கோட் பண்ணியிருக்காரு. அந்த காலத்துல எல்லாம் அப்படிதான் இல்லையா? இப்பயும் கூட அந்த இடத்துல இல்லாத ஹையர் லெவல்ஸ்ன்னு பாக்குறோம் நம்ம அந்த இடத்துல. நம்ம பரத கண்டத்துல நமக்கு எல்லாம் கலாச்சாரம் ஊறி போனதுக்குனால நம்ம பாவ செயல்கள் வந்து யோசிப்போம் நம்ம. ஆனா அங்கெல்லாம் அப்படி கிடையாது, பாவங்கள் வந்து செய்துட்டே தான் இருப்பாங்க. ஆனா அபராதங்கள் வந்து நாம we are doing on the lotus feet of a senior devotees or Vaishnavas. இந்த மாதிரி இதுல எல்லாம் நம்ம அபராதங்கள் செய்யறோம். அது எல்லாமே நம்ம கண்டிப்பா தவிர்க்கணும். ஏன்னா நம்ம தான் நிறைய தர்க்கம் பண்றது இல்லையா? we always do தர்கா. அவங்க அப்படி கிடையாது. they have basically அந்த சமர்ப்பணம்.
ஸோ கிறிஸ்டியானிட்டி எடுத்துட்டீங்கன்னாக்கா அவங்க அந்த ஸ்ட்ரிக்டா ரெகுலேஷன்ஸ் இதெல்லாம் எப்பவுமே அவங்களுக்கு அது ஊறி போன ஒரு கலாச்சாரம், அதனால அவங்க அதை ஃபாலோ பண்ணுவாங்க. அதனாலதான் அதே மாதிரி இந்த கோட்பாடுகள் எல்லாம் இது அபராதங்கள் என்று சொன்னால் அவங்க கண்டிப்பா செய்ய மாட்டாங்க. ஆனா நாம அப்படி கிடையாது. அதை அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்கம் கிடையாது. அதனாலதான் நம்ம அதை அபராதங்களா மாறிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா பௌதீகத்தை நம்ம அந்த அளவுக்கு வேரூன்றி வச்சிருக்கோம் நம்ம. ஓகே, சோ இதை நாம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட், ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயமுதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वापदाण्डिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. सप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्त वृंदाम. नमो ओम विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनी इति नामिने. नामस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. நாம இப்போ 36வது பதத்துக்கு போக போறோம். நேற்றைய பதம் ரொம்ப அற்புதமான பதம். அதாவது நம்ம என்ன படிச்சோம் அப்படிங்கறது வந்து பார்க்கும் பொழுது இந்த பதத்துல சமூக வாழ்வின் அடிப்படையில் இல்லையா 4 ஆசிரமங்கள் அதை பற்றி படிச்சோம். மேலும் அவர் கர்தம முனிவர் வந்து கிரகஸ்தனாக இருந்து தன்னுடைய கடமைகள் எல்லாம் முடித்ததால அவர் இன்னும் வந்து ஒவ்வொரு இடத்திற்கு சென்று 3 நாட்டுக்கு மேல ஒரு இடத்துல இருக்கக்கூடாது. அதுதான் சந்நியாசம். சந்நியாசத்தை ஏற்பதற்கான அருளை வந்து வேண்டிக் கொண்டிருந்தார். யாரிடத்தில்? கபில முனி இடத்துல. அதனால மேலும் அதை நான் என்ன படிச்சோம்னா, இந்த கலியுகத்துல வந்து தடை செய்யப்பட்ட சன்னியாசிகள் எவ்வாறு இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. ஆமா, இந்த 4 விதமான ரெகுலேஷன்ஸை வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணணும் இல்லையா. சந்நியாசத்துல வந்து எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, தனக்குன்னு ஆஸ்திகளை சேர்த்து கொள்ளக்கூடாது இல்லையா. அதே மாதிரி ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு வாழ்க்கை, எளிமையான வாழ்க்கை வாழ வேண்டும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய சந்நியாசத்துல அப்படி கிடையாது இல்லையா. இப்ப இருக்கக்கூடிய சந்நியாசம் ரொம்ப ரொம்ப கலியுகத்துல வந்து சந்நியாசம் வந்து பரிந்துரைக்கப்படவில்லை. என்னன்னா அது ரொம்ப ரொம்ப கடினமானது ஃபாலோ பண்றது. அதனால சந்நியாசம் வந்து இட் இஸ் நாட் ரெக்கமெண்டட் ஃபார் கலியுகா. அதனால்தான் இப்பெல்லாம் பிரம்மச்சரியம் மட்டும்தான் வந்து எடுத்துட்டு போறது. சந்நியாசம் என்பது ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால சைத்தன்ய மகாபிரபு வந்து எல்லா மனித இனத்து பயனுக்காக அதை மிகவும் நன்றாக பிரச்சாரம் செய்ய. அதனால ஒண்ணு நமக்கு என்ன இருக்கிறது, நாம சங்கீர்த்தனம் தான். ஸோ அதனால ஒளியின் வடிவத்துல வந்து நாம பகவானுடைய திருநாமங்களை சொல்லி நம்ம பக்தியை வந்து வெளிப்படுத்துறது. அததான் சைத்தன்ய மகாபிரபு நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கார். ஸோ இப்ப நாம 36வது பதத்திற்கு போகின்றோம். எஸ், ஸ்ரீ விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. ஏதந்தே ஜன்மலோகேஸ்மின் முழுஷோஷனாம் துராஷயாத் பிரசமஜ்ஞான தத்வானம் சம்மதாயாத்ம தர்ஷனே. हरे कृष्णा माताजी. एतद्मे जन्म लोकेऽस्मिन् मुमुक्षाणां दुराशयातु प्रसंख्यानाय तत्त्वानां सम्मदायात्मदर्शने. ஏதத் இந்த மே என்னுடைய ஜன்ம பிறப்பு லோகே இந்த உலகில் அஸ்மின் இதில் முஷுக்ஷணாம் விடுதலை விரும்பும் சிறந்த முனிவர்களால்
துராசயாத் அவசியமற்ற ஜட உலக ஆசைகளிலிருந்து, பிரசம்யானாய விளங்குவதற்காக, தத்வானாம் உண்மைகளின், சம்மதாய உயர்வாக மதிக்கப்பட்டது, ஆத்ம தர்சனே தன்னை அறிதலில். மொழிபெயர்ப்பு: அவசியமற்ற மண்ணுலக ஆசைகளின் கட்டுப்பாடிலிருந்து விடுபட விரும்புபவர்களால் தன்னை அறிதலில் மிகவும் உயர்வாக மதிக்கப்பட்ட சாங்கிய தத்துவத்தை சிறப்பாக விளக்க இந்த உலகில் யான் அவதாரம் எடுத்தேன். பொருளுரை: இங்கு துராசயத் என்னும் சொல் மிகவும் குறிப்பிடத்தக்கது. துர் என்பது தொல்லைகள் அல்லது துன்பங்களை குறிக்கிறது. ஆசையத் என்றால் இருப்பிடத்திலிருந்து என்று பொருள். கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மாக்களாகிய நாம் தொல்லைகளும் துன்பங்களும் நிறைந்த ஜட உலக இருப்பிடமாக கொண்டு இருக்கிறோம். முட்டாள்கள் சூழலை புரிந்து கொள்ள முடியாது. இது அறியாமை, மயக்கம் அல்லது மாயையின் வசியம் என்று அழைக்கப்படுகிறது. உடனே எல்லா துன்பமான வாழ்வுக்கும் மூலமானது என்பதை மனித சமுதாயம் சீரிய முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். தற்கால நாகரிகம் அறிவில் முன்னேற்றம் அடைந்து கொண்டிருப்பதாக ஊகிக்கப்படுகிறது. ஆனால் இந்த அறிவு என்றால் என்ன? இது உடல் வசதிகளை மட்டும் அடிப்படையாக கொண்டது, அறிவை அடிப்படையாக கொண்டது அல்ல. எனினும் ஒருவர் தன் உடலை அமைதியாக பாதுகாக்கிறார். உடல் அழியக்கூடியது. பகவத்கீதையில் குறிப்பிடப்பட்டுள்ளது போல, அந்தவந்த இமே தேகா, இந்த உடல்கள் அழிவுக்கு ஆட்படுமாறு தீர்மானிக்கப்பட்டவை. நித்யஸ்யோக்தகா சரீரனக என்பது உடலுக்குள் உள்ள வாழும் ஆன்மா அல்லது வாழும் பொறியை குறிக்கிறது. அந்த ஆத்மா நிலைத்திருக்கக்கூடியது. ஆனால் உடல் நிலையானதல்ல. நம் செயலுக்கு நமக்கு உடல் வேண்டும். உடலின்றி புலன்களின்றி செயல் இல்லை. ஆனால் நிலையான உடல் கொள்வது சாத்தியமா என்று மக்கள் விசாரிப்பதில்லை. உண்மையில் அவர்கள் நிலைத்த உடலுக்கு ஆசைப்படுகின்றனர். ஏனென்றால் அவர்கள் புலன் இன்பத்தில் ஈடுபட்டிருந்தாலும் அந்த புலன் இன்பம் நிலையானதல்ல. அதனால் அவர்கள் நிலையாக அனுபவிக்கக்கூடிய சிலவற்றை விரும்புகின்றனர். ஆனால் எப்படி முழுமையை அடைவது என்பதை அவர்கள் புரிந்து கொள்வதில்லை. அதனால் கபில தேவரால் இங்கு குறிக்கப்பட்டுள்ள சாங்கிய தத்துவம் என்பது தத்வானாம் எனப்படும். சாங்கிய தத்துவம் மெய்யான உண்மையை புரிந்து கொள்ள உருவாக்கப்பட்டுள்ளது. எது மெய்யான உண்மை? மெய்யான உண்மை என்பது மண்ணுலகத்தின் இந்த உடலிலிருந்து எவ்வாறு அதனை உதறிவிட்டு வெளிவருவது என்று அறியும் அறிவாகும். இந்த உடலே எல்லா துன்பத்திற்கும் மூலமாகும். கபில பகவானின் அவதாரம் அல்லது இறங்கி வருதல் இந்த நோக்கத்திற்காகவே சிறப்பாக உள்ளது. அது தெளிவாக இங்கு குறிக்கப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. தேங்க்யூ. ஏதந்தமே ஜன்ம லோகேஸ்மின் முமுக்ஷுனாம் துராஷயாத். முமுக்ஷு அது முழு கிடையாது. முமுக்ஷுன்னா விடுதலைக்கு தகுதியான நிலையில் இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் என்று பொருள். தட் இஸ் ரெடி டு கெட் லிபரேட்டட். அதுக்குதான் முமுக்ஷு என்ற பெயர். முமுக்ஷுனாம் துராஷயாத் பிரசம்யக்ஞானாய தத்வானாம் சம்மதாயாத்ம தர்ஷனே. ஏதத் இந்த, மே என்னுடைய, ஜன்ம பிறப்பு, லோகே இந்த உலகில், அஸ்மின் இதில், முமுக்ஷுனா விடுதலை பெற விரும்பும் சில முனிவர்களால், அதாவது விடுதலைக்கு ரெடியா இருக்கக்கூடிய, அதாவது தயாராக இருக்கக்கூடிய ஆத்மாக்கள், துராஷயாத் அவசியமற்ற ஜட உலக ஆசைகளிலிருந்து, பிரசமக்ஞானக விளக்குவதற்காக, தத்வானாம் உண்மைகளின், சம்மதாய ஒரு உயர்வாக மதிக்கப்பட்டு, ஆத்ம தர்ஷனே தன்னை அறிதல். சோ அவசியமற்ற மண்ணுலக ஆசைகளின் கட்டுப்பாட்டிலிருந்து விடுபட விரும்புவர்களால் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துல எது தேவை எது தேவையில்லை என்பது ஓரளவு, அதாவது நல்லா டிஸ்கிரிமினேட் பண்ணக்கூடியவர். எதெல்லாம் பௌதிகத்தை தரப்பில் இருக்கின்றது, எதெல்லாம் மீண்டும் ஒரு கட்டுண்ட உடலை ஏற்பதற்கான ஒரு மார்க்கத்தை ஏற்படுத்துகின்றதோ அதை அனைத்தையும் நாம கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் இல்லையா? அப்படிப்பட்டதெல்லாமே நம்மள கட்டுப்படுத்தும். அந்த கட்டுப்படுத்தக்கூடிய அந்த உடலை நாம கண்டிப்பாக விட வேண்டும். அதற்கான செயல்கள் என்னென்ன இருக்கோ அத்தகைய செயல்களில் நாம ஈடுபடக்கூடாது.
சோ அதாவது கட்டுண்ட நிலை ஏற்படுத்தக்கூடிய செயல்கள் வந்து நம்ம இந்த பௌதிகத்துல வந்து நாம் எதெல்லாம் வந்து நம்முடையது என்று எண்ணிக்கொண்டு நாம வந்து நினைக்கின்றோமோ அது கிடையவே கிடையாது. பரம உரிமையாளர் வந்து எல்லாம் வல்ல இறைவன் இல்லையா? நாம் எல்லாம் சில காலத்திற்கு மட்டுமே வந்து தங்கி இருந்து அதெல்லாம் அனுபவிக்கிறதுக்காக வந்திருக்கோம். இந்த ஸ்ட்ராங் பாயிண்ட வந்து நம்ம பேஸா நம்ம மனசுல ஆழமா பதிந்தாலே, இங்க நம்ம வீட்டுல அங்கங்க போய் மால்ல வாங்கிட்டு வந்து குவிக்கிறோம் இல்லையா? அந்த குவிக்கக்கூடிய அந்த செயல் எல்லாமே நாம கண்டிப்பா நிறுத்திடுவோம் இல்லையா? எது தேவையோ அது வாங்கும். எவ்ரிதிங், ஆல் ரிசோர்ஸ் ஆர் ஃப்ரம் த சுப்ரீம் இல்லையா? சோ ஒரு வீட்டுல வந்து விளக்கு எரிஞ்சுட்டே இருக்குன்னாக்கா, அந்த விளக்கு வந்து அதாவது எல்லா இடங்கள்லயுமே நம்ம வந்து போட்டு வச்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, we are wasting the electricity இல்லையா? அப்படின்னா that is also a resource. அதுவும் வந்து ஒரு நமக்கு தேவையான ஒரு இதுதான். நம்ம பின்னாடி யூஸ் பண்றதுக்கு அது தேவை. அதனால சேமித்து வைக்க வேண்டும். தேவையற்ற விளக்குகளை எல்லாமே வந்து நாம போட்டு வைக்க கூடாது. அப்படின்னா பகவானுடைய அதாவது அவருடைய வெல்த்த வந்து நம்ம வந்து அன்னெசரியா வந்து பாழ் பண்ணிட்டு இருக்கோம்னு அர்த்தம். அதனாலதான் எதையுமே எவ்வளவு தேவையோ அவ்வளவு மட்டும் உபயோகித்துக் கொள்ளணும். தேவையற்ற இடத்துல எல்லாம் நம்ம விளக்குகளை போட்டு நாம சும்மா விடவே கூடாது. வீட்டுல எல்லா இடத்துலயுமே விளக்கு போட்டு விட்டுறது, இல்லைன்னா அங்கங்க போயிட்டு அங்கங்க ஆன் பண்ணி விட்டுட்டு வர்றது, இது இன்றைக்கு நடக்கக்கூடிய இதுதான். எலக்ட்ரிக் பவர் கூட எல்லாமே பகவானிடத்துல இருந்து வர்றதுதான். இது எல்லாமே மனிதனுக்கு மூளையில வந்து இன்டெலிஜென்ஸை கொடுத்து இதெல்லாம் செய்ய வைக்கிறார். சோ அப்போ இது எல்லாத்தையுமே அவருடைய செயல், அவருடைய அனுகிரகத்தாலதான் நிகழ்கின்றது. அப்படி இருக்கும் பட்சத்துல நாம அதை எவ்வாறு உபயோகப்படுத்தணும்? அது நம்முடைய வஸ்து கிடையாது. என்னதான் நாம பில் கட்டினா கூட அதை வந்து ப்ராப்பரா வந்து நாம யூட்டிலைஸ் பண்ணணும். அதனால வந்து அன்னெசரியான இடங்கள்ல வந்து நாம விளக்குகளை வந்து போட்டு, இது ஒரு எக்ஸாம்பிள சொல்ற. அதே மாதிரிதான் எல்லா விஷயங்களுமே நம்ம வாழ்க்கையில எது தேவையோ அது மட்டும் நாம உபயோகப்படுத்தணும். எவ்வளவு தேவையோ அவ்வளவுதான் உபயோகப்படுத்தணும். சோ அது சும்மா எல்லாத்தையுமே நம்ம வந்து போட்டு வைக்கிறது இல்லையா? அது தேவைக்கு அதிகமா உபயோகப்படுத்துறது, அது எல்லாமே வந்து தேவையற்ற செயல்கள். அது எல்லாமே நம்மள மீண்டும் மீண்டும் வந்து இந்த பிரபஞ்சத்துல கட்டுண்ட நிலையை தான் ஏற்படுத்தும். ஆனால் எப்பொழுது நம்ம இந்த வேறுபடுத்தி காணக்கூடிய குணத்தை நாம அதாவது மேன்மையா எடுத்துட்டு போறோமோ இல்லையா? அப்படின்னா இது செய்யணும், இது செய்யக்கூடாது, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? இதை இப்படிதான் செய்யணும், இது எப்படிதான் செய்யணும், இப்படிதான் நம்ம பாதுகாக்கணும், இது இப்படிதான் உபயோகப்படுத்தணும், இவ்வளவுதான் உபயோகப்படுத்தணும் அப்படின்லாம் நமக்கு தெரிய வரும்போது கண்டிப்பாக அது அவ்வளவேதான் நம்ம உபயோகப்படுத்தணும். அதற்கும் மீறி நம்ம அதாவது உபயோகப்படுத்தி வேஸ்ட் பண்றதை விட எவ்வளவு வேணுமோ அவ்வளவு செய்யறதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? அரிசி கூட வந்து நம்ம ஒரு ஆழாக்கு அரிசி ரைஸ் வச்சாலே 4 பேர் சாப்பிட முடியும்னா அவ்வளவுதான் வைக்கணும் இல்லையா? அதிகமாக சமைத்து அது இன்னும் நம்மளால சாப்பிட முடியாம சாப்பிட்டு வேஸ்ட் பண்ணணும்ன்ற சாப்பிட்டு இல்லையா? இப்படி எல்லாம் நம்ம செய்யறோம், இல்லைன்னா கீழே போடுறோம். ஸோ வி ஷுட் நாட் வேஸ்ட் த ஃபுட். எவ்ரிதிங் வந்து எல்லாம் வல்ல இறைவன் தான். அப்படி இருக்கும்போது இங்க நம்ம வேஸ்ட் பண்றதுக்கு எந்த அதிகாரமே கிடையாது. ஸோ அதிகாரமே இல்லாதப்ப நாம என்ன பண்றோம்? நிறையவே பாழ் பண்றோம். அதனால விட தன்னை அறிதல், செல்ஃப் ரியலைசேஷன் மிகவும் உயர்வாக மதிக்கப்பட்ட சாங்கிய தத்துவத்தை சிறப்பாக வந்த அதாவது செல்ஃப் ரியலைசேஷன் நம் ஆத்ம ரூபத்தை உணர்வதற்கான அதாவது இந்த உடல் ஆன்மா இந்த இரண்டுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம், இந்த ஆன்மாவுக்கும் எல்லாம் வல்ல இறைவனுக்கும் எவ்வாறு சம்பந்தம், இதையெல்லாம் பற்றி தெரிந்து கொள்வதுதான் சாங்கிய தத்துவம். அதை வந்து இந்த பிரபஞ்சத்தில் வந்து எடுத்துரைப்பதற்காக தான் பகவான் அவதாரம் எடுத்தார் என்று இந்த பதத்துல வந்து எடுத்துரைக்கிறார். இங்கு துராசயர் என்னும் சொல் மிகவும் குறிப்பிடத்தக்கது. துர் என்றால் அதாவது கடினமான சூழல், அதாவது கெட்டதையே பார்க்கக்கூடிய அதாவது சூழ்நிலைகள். நாமெல்லாம் சங்கடப்பட்டு கொண்டிருந்தால் அது நமக்கு வந்து கெடுதலாகத்தான் நமக்கு தெரியும். எப்பெல்லாம் நம்ம வந்து சங்கடப்படாம இருக்கோமோ அதெல்லாமே நல்ல சூழல் நாம் நினைப்போம். இதுதான் மனிதனுடைய பக்குவமான மனசு, இல்லைன்னா நார்மலா திங்க் பண்ணக்கூடிய மனசு கூட இதுதான். ஆஷயாத் என்றால் இருப்பிடத்திலிருந்து என்று பொருள், அதாவது நாம் வசிக்கக்கூடிய இடத்திலிருந்து என்று பொருள். அப்படின்னா இந்த ஜீவன்கள் எங்கே வசிக்கின்றது? இந்த உடலில் தான் வசிக்கின்றது இல்லையா? அதாவது ஆத்மா எந்த அதாவது எங்கே வந்து குடிக்கொண்டிருக்கிறது? ஹிருதயத்துல. யாருடைய ஹிருதயத்துல? இந்த உடல் என்னும் இந்த எந்திரத்துல ஹிருதயம் என்னும் பாகத்துல வந்து இந்த ஜீவாத்மா வந்து குடிக்கொண்டிருக்கிறது இல்லையா? இதெல்லாம் கட்டுண்ட நிலையில் இருக்கக்கூடிய ஆத்மா. விடுதலை பெற்ற ஆத்மாவாக இருந்தால் அது வந்து இந்த பிரபஞ்சத்தில் அதாவது எப்பொழுதுமே வந்து செய்யக்கூடிய செயல்கள் வந்து அனைத்துமே வந்து பகவானின் திருத்தொண்டுக்காக எண்ணிக்கொண்டு ஆற்றும். ஆனால் தனக்கும் அந்த வஸ்துக்களுக்கும் அந்த செயல்களால் அந்த வஸ்துக்களுக்குமே இருக்கக்கூடிய சம்பந்தத்தை வந்து துண்டித்து கொள்ளும். அப்படிப்பட்ட ஒரு ஞானத்தை வந்து அந்த ஆத்மா வந்து பெற்றிருக்கும். அதுதான் ரியலைஸ்டு சோல்
அந்த ரியலைசேஷன் தான் நாம வந்து எடுத்துக்கணும். அத்தகைய உணரக்கூடிய தன்மைக்கு நம்மள நாம வந்து அபிவிருத்தி செய்து கொள்ளணும். அதற்கு பக்தி தான் வந்து நமக்கு வழிகாட்டும். அதாவது ஞானம் கலந்த பக்தி, புத்தி யோகம். சோ இந்த இடத்துல நிறைந்த ஜட உலக இருப்பிடமாக கொண்டு இருக்கிறோம். முட்டாள்கள் சூழலை புரிந்து கொள்ள முடியாது இல்லையா? அஜ்ஞானத்தில் ஆவித்யா இருக்கிறவங்களுக்கு வந்து இதை வந்து புரிந்து கொள்ளவே முடியாது. இது அறியாமை, மயக்கம் மற்றும் இந்த மாயையின் வசியம் என்று அழைக்கப்படுகிறது. உடலே எல்லா துன்பங்களுக்கும், துன்பமான வாழ்க்கும் மூலமானது என்பதை மனித சமுதாயம் சீரிய முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உடல் தான் எல்லாத்துக்குமே மூல காரணமே. ஏன்னா இந்த உடலுக்கு தான் தேவைகளே இல்லையா? கண்ணுதான் எங்கெங்கயோ போய் சுத்தி பார்க்கணும்னு நினைக்கும், காது எதையோ கேட்கணும்னு நினைக்கும் இல்லையா? அதே மாதிரி நாவு வந்து எதையோ பேசவும் நினைக்கும், அடுத்து வந்து எதெல்லாம் சாப்பிடணும்னு நினைக்கும். கண்ட்ரோலே கிடையாது. இதை கண்ட்ரோல் பண்ணாதான் வயிறை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னா இது இங்க இன்டேக் வச்சுதான் நம்ம வயிறு வந்து இன்னும் சாப்பிட முடியுமா சாப்பிட முடியாதான்ற நிலை ஏற்படுத்தும் இல்லையா? நாம் என்ன உணவு உட்கொள்கின்றோமோ அதற்கேற்ற குணாதிசயத்தை தான் நம்ம வெளிப்படுத்துவோம். சத்வமா, ரஜோவா, தாம்சிகான்ற இல்லையா? அப்ப அந்த இடத்துல வந்து பிறப்பு உறுப்புகளையும் வந்து அதே விதத்துலதான் நாம கையாள்வோம். அதனால வந்து சத்துவமா இருந்தால் அதற்கேற்ற பக்குவம், ரஜோவா இருந்தா அதற்கேற்ற பக்குவம், தாம்சிக்கா இருந்தா அதுக்கேற்ற பக்குவம் இல்லையா? வெறுமனே அஜ்ஞானத்திலே உழண்டு கொண்டிருக்கிறவங்க தான் தாம்சிக். அவங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சத்துல எதுவுமே, எந்த ஒரு உண்மையான நிலையுமே உணரவே முடியாது. கடைசி வரைக்குமே அவங்களுக்கு அது புரியவே புரியாது. அப்படிப்பட்டவர்கள் மனிதனாக பிறந்திருந்தால் அவங்களுடைய மனித பிறவி ஆத்மக, நம்ம ஆத்மக என்ற அந்த வார்த்தை வந்து நம்ம இதுல ஈஷோபநிஷத்துலதான் வரும். ஆத்மக அதாவது கில்லர் ஆஃப் த சோல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது நம்ம ஆத்மாவையே கொல்லக்கூடிய தன்மை அப்படின்னா, ஆத்ம நிலை இழக்கக்கூடியது எதுனா கீழ் உலகங்களுக்கு தள்ளப்பட்டு விட்டா அங்க வெறுமனே கிராஸ் பாடி தான் இல்லையா? அதாவது ஷட்டில் பாடி கூட கிடையாது. ஷட்டில் பாடி இல்லாம நமக்கு ஆத்மா இருக்கும், கிராஸ் பாடி இருக்கும். ஆனா என்ன இருக்காது? புத்தி, அதுக்கப்புறம் வந்து மனசு, இந்த அகங்காரம், இதெல்லாம் எதுவுமே இருக்காது. சோ இந்த சூக்ஷ்ம உடல் இருந்தால் மட்டும்தான் நம்ம யோசிக்கக்கூடிய தன்மை. அப்பதான் நம்ம மீண்டும் வந்து மனிதனாக பிறவெடுக்கக்கூடிய ஒரு மார்க்கமாவது நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா நிரந்தரமாக கீழ் உலகங்களுக்கு பகவான் நம்மள தள்ளி விட்டுடுவார். அதனாலதான் அஜ்ஞானம் என்பது நம்ம அதை வந்து அவங்களுக்கு சலுகை கிடையாது, அவங்களுக்கு எக்ஸ்கியூஸே கிடையாது. அஜ்ஞானத்துல இருந்து ஞான தளத்துல வந்து அபிவிருத்தி ஆகணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. சோ இந்த உடல் வசதிகளை மட்டுமே அடிப்படையாக கொண்டு செயல்படுறது எல்லாமே அஜ்ஞானம் தான் இல்லையா? ஆத்மாவுக்கு வந்து விடுதலை கொடுக்கக்கூடிய மார்க்கத்தை நோக்கி நாம செல்லணும். அப்போ இந்த புத்தியை வந்து நாம் எவ்வாறு உபயோகப்படுத்தணும்? இன்டெலெக்ட் தான் மூல காரணமே, இந்த புத்தி தான் மூல காரணம். புத்தி வந்து என்ன பண்ணணும்? மனசுக்கு வந்து கொடுக்கணும், இன்புட் கொடுக்கணும். இப்படி போனாதான் நல்லது அப்படின்னு அந்த திங்கிங் எபிலிட்டி வச்சு நம்ம கண்டிப்பா செய்யணும். அப்ப இந்த மனசு அதன் தரப்பில் ஈடுபாடு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. சோ இந்த புத்தி வந்து நம்ம எவ்வாறு செயல்படுத்தணும்? எல்லாரும் நினைக்கலாம் மனசுதான் காரணம் அப்படின்னு நம்ம நினைப்போம். எஸ், மனசு வெளியில தெரிஞ்சிடும். ஆனா உள்ளுக்குள்ள செயல்படக்கூடிய புத்தி ப்ராப்பரான விதத்துல வந்து கைட் பண்ணா மட்டும்தான் இந்த மனசு அந்த பக்கம் போகுமே இல்லையா? சோ ஒன்னு திங்க் பண்றோம் நம்ம அந்த செகண்ட் சாப்டர்ல, அதுதான் நம்ம பாக்குறது. 63, 64 அந்த ஸ்லோகா எல்லாம் பாத்தீங்கன்னா 62, 63 எல்லாம் இது ஒரு சர்க்கிளே நம்ம செகண்ட் சாப்டர்ல நீங்க லாஸ்ட் ஸ்லைட் பாத்துருக்கலாம் இல்லையா? ஆத்மா என்ன பண்ணும்? எதையாவது ஒண்ணு பார்க்கிறதோ இல்ல உணர்றதோ ஏதோ ஒண்ணு, அதன் மீது ஈடுபாடு மட்டும்தான் ஒரு க்ஷணம் அது கொண்டால் அது என்ன செய்யும்? மீண்டும் மீண்டும் நினைக்கக்கூடிய தன்மையை வந்து இந்த புத்தி தான் ஏற்படுத்தும் இல்லையா? சோ அதன் மீது ஈடுபாடு கொண்டு வருவது எது? இந்த புத்தி தான், இன்டெலெக்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா மனசை விட ஹையஸ்ட் லெவல். ஆனா அதை வந்து பக்குவமான முறையில உபயோகப்படுத்தணும். எப்படிப்பட்ட இன்டெலிஜென்ஸ் இருக்கணும் நமக்கு? சத்துவமும் சுத்த சத்துவ நிலைக்கு செல்லக்கூடிய இன்டெலிஜென்ஸ் தான் இருக்கணும். ரஜோவும் தாமசிக்கான நிலையில இருந்து விட்டால் நாம அழிவை நோக்கி தான் நாம செல்வோம். அது நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அந்த அதாவது இன்டெலிஜென்ஸை வந்து நாம என்ன பண்றோம்? இன்புட்டா எதுக்கு கொடுக்குறோம்? அதாவது உள்ளுக்குள்ள கொடுக்கறது. அதுதான் வந்து இப்ப நம்ம எப்படி உணவை எப்படி வயிற்றுக்கு கொடுக்குறோமோ, புத்தியை வந்து மனசுக்கு உணவாக வழங்குகிறோம். அப்ப இந்த மனசு என்ன பண்ணும்? அந்த புத்தியை கொண்டு அலைப்பாயக்கூடிய மனசு வந்து அடங்கவே அடங்காது இல்லையா? சோ நாம எந்த விதமான புத்தியை நாம வந்து இந்த இடத்துல கொடுக்குறோமோ அதற்கேற்றவாறு மனசும் வந்து செயல்பட ஆரம்பிக்கும். இந்த மனசு என்ன பண்ணும்? இந்த புலன்களை எல்லாம் செயல்படுத்த வைக்கும்.
இல்லையா? சோ இந்த புலன்கள் என்ன பண்ணும், எக்ஸிகியூஷன் ஆஃப் த, அதாவது நாம என்ன நினைச்சோமோ அதை வந்து செயல்படுத்தி விடும் இந்த புலன்கள். அதனால்தான் மீண்டும் மீண்டும் கண்டெம்ப்ளேஷன் அப்படின்னா அதையே நினைச்சுட்டே இருக்கிறது. சோ அதை வந்து நினைச்சுட்டே இருக்கு. புத்தி என்ன பண்ணும், எடுத்து மனசுக்கு கொடுக்கும். இந்த மனசு வந்து என்ன செய்யும், திங்கிங், ஃபீலிங் இல்லையா, டிசைரிங், இந்த 3 செயல்களுமே சூக்ஷ்மமான ரூபத்திலிருந்து செயல்படுத்தி விடும். அப்போ இதனுடைய வெளிப்பாடு எது, புலன்களுடைய ஆக்ஷன்ஸ் இல்லையா? அதாவது கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், புலன்களின் செயல்கள் இதெல்லாம் செயல்பட ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த 15ம் ஒர்க் பண்றதுக்கான ஒரு நிலைக்கு வந்துடும். ஸோ அதனாலதான் நம்ம வந்து மனசு, அந்த புத்தியை வந்து ரொம்ப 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 நல்ல விதத்துல வச்சுக்கணும். அப்படின்னா புரிஞ்சுக்கிற அளவுக்கு, நல்லது கெட்டது எல்லாமே தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நாம கண்டிப்பா முயற்சி செய்யணும். முயற்சி செய்யாத எது வரைக்கும் அந்த உயிர் வாழி முயற்சி செய்யவில்லையோ அது வரைக்கும் அவனுடைய வாழ்க்கையில வந்து முன்னேற்றம் என்பது கிடையாது. அஜ்ஞானம் என்பது நம்ம வந்து அவங்கள வந்து அவங்களுக்காக நம்ம கருணை படக்கூடாது. அஜ்ஞானமாக இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தவறு இல்லையா? அஜ்ஞானத்துல இருந்து ஞான தளத்திற்கு போகிறதுக்கு முயற்சி செய்யணும். அதுக்குதான் நம்ம குரு அனுகிரகத்துக்கு செல்லணும். குருனுடைய முக்கியத்துவத்தை இந்த இடத்துல நாம கண்டிப்பா, குருவினால மட்டுமே நாம அஜ்ஞானத்திலிருந்து ஞானத்திற்கு போகிறதுக்கான மார்க்கம் நமக்கு இதுதான் வழி என்று காட்டக்கூடியவர் யார், குரு. அதனால்தான் குருவின் பாதங்களை நாம பின்தொடர்ந்து செல்ல வேண்டும். அவர் என்ன சொல்லி கொடுக்கிறாரோ அதை அப்படியே எடுத்துட்டு புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். குரு பாதங்களுக்கு நாம் என்றைக்குமே நமஸ்காரங்கள். அதே அந்த பாவம் எப்படி இருக்கணும்னா சப்மிசிவா இருக்கணும். அப்படின்னா அடக்கத்தோடு இருந்து நாம செயல்படணும். அகங்காரத்தோடு இருந்தா கண்டிப்பா அவர் என்ன சொல்ல, அவர் வந்து கருணாமூர்த்தி தான், அவர் நமக்கு சொல்ல வருவார். ஆனா நம்ம புத்தி வந்து சரிவர வேலை செய்யாது. சோ அகங்காரத்தை நாம கண்டிப்பாக விட வேண்டும். சோ அகங்காரம் இருந்தால் எதுவுமே புரியாது. சோ உடலே எல்லா துன்பமான வாழ்வுக்கு மூலம், இதுதான் ரைட்டான வார்த்தை. ஏன்னா நாம செய்யறது எல்லாமே உடல் தேவைக்காக தான் இல்லையா? உடல்ல நம்ம நல்ல டேஸ்டா உணவு சாப்பிடணும்ட்டு அதுதான் நம்ம செய்யறோம் இல்லையா? சோ நல்லதே பார்க்கணும்னு நினைக்கிறோம். எஸ், அது தவறு கிடையாது. ஆனா நான் அந்த நல்லது என்பது இந்த புத்திக்கு ஏற்றவாறு தான் இல்லையா? சோ நாம எதை நல்லதுன்னு நினைக்கிறது வந்து நம்ம இயற்கையை பார்க்கணும்னு நினைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து நல்லா சுற்றி திரியறது, இது எல்லாமே இருக்கும். அதே பக்தியின் தரப்புல போறது அதுவும் நல்லதுதான். ஆனா எந்த மார்க்கத்துல போறோம்ன்றதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? இந்த புலன்களை நாம எவ்வாறு கையாள்கின்றோம், இதெல்லாமே சூக்ஷ்ம உடலில் இருந்து வரக்கூடிய அந்த வெளிப்பாடுகள் தான் இந்த ஸ்தூலம் வந்து செயல்படுத்தி விடுகிறது. அதனாலதான் இந்த ஸ்தூலத்துக்கு தேவையான செயல்கள் எல்லாமே இந்த சூக்ஷ்மம் வந்து கொண்டு வந்துடணும். அதுதான் உள்ளுக்குள்ள வந்து நடக்கக்கூடிய ஒன்று. மனித சமுதாயம் சீரிய முறையில் புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? தற்காலிக நாகரிகம் அறிவியல் வந்து நாம முன்னேற்றம் அடைந்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனா எல்லா கண்டுபிடிப்புகளும், இன்வென்ஷன்ஸ், மேனுஃபேக்சரிங் இல்லையா, இதெல்லாமே எதற்கு உதவுகின்றது சொல்லுங்க? இந்த மனிதனுக்கு வந்து இன்னும் சுலபமா எல்லா செயல்களையுமே செயல்படுத்துவதற்காக. அதாவது ஒரு காலகட்டங்கள் என்ன வரும்னாக்கா, நமக்கு ஃபுட் கிரெயின்ஸ் எல்லாம் இருக்காத ஒரு சுச்சுவேஷன் போகும்பொழுது நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா ஒரு டேப்லெட் மூலியமா உணவு சாப்பிடுற நிலைமைக்கு வந்துடும். அப்படின்னா இன்னும் எவ்வளவோ ஆண்டுகள் இருக்கு அதுக்கு. எப்போ வந்து இயற்கை பால் மற்றும் வந்து உணவு, அரிசி எல்லாம் இல்லாத ஒரு சூழல் என்றது ஃபியூச்சர்ல கண்டிப்பா வரும். 10,000 ஆண்டுகள் கழித்து வந்து இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் வரும்ன்றது வந்து ப்ரெடிக்ஷன் இருக்கு. சோ அப்போ நம்ம எந்த அளவுக்கு விஞ்ஞானத்தை வந்து அபிவிருத்தி செய்து கொண்டே போகின்றோம் இல்லையா? அந்த விஞ்ஞானம் அபிவிருத்தி என்பது மனித நாகரிகத்தினுடைய, அதாவது பேஸ வந்து குலைக்கிற மாதிரி இருக்கவே கூடாது இல்லையா? நாம எழுந்து உழைக்கணும் இல்லையா? அப்பதான் இந்த உடலை கூட நம்மளால காப்பாற்றி கொள்ள முடியும். நடமாடாமலே படுத்துட்டே இருந்தாக்கா அந்த மசில்ஸ் எல்லாம் கூட வந்து ஒரு காலகட்டம் வந்த பிறகு என்ன ஆகும்னாக்கா வீக் ஆயிடும். அதனால்தான் ஓல்டேஜ் ஆக ஆகதான் நம்ம ஆக்டிவாவே இருக்கணும். இல்லைன்னா ரொம்ப ரொம்ப ஜாமான ஒரு கண்டிஷனுக்கு வந்துடும். எனக்கு முடியலேன்னு நம்ம படுத்துக்கக்கூடிய நிலை உண்டு. ஆனா அந்த சுச்சுவேஷன்ல தான் நாம கொஞ்சமாவது ஆக்டிவா எழுந்து நாம செயல்களை செய்யணும். கொஞ்சமாவது செய்யணும். அது செய்யவில்லை என்றால் அதாவது என்னை விட டாக்டர்ஸா இருக்கக்கூடியவங்க உங்களுக்கே நல்லா தெரியும். ஐ திங்க் இந்த செஷன்ல நீங்க டாக்டர்ஸும் இருக்கீங்க. எந்த அளவுக்கு நம்ம செயல்படுறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஆரோக்கியமாக இருக்கின்றோம் என்று பொருள். எந்த அளவுக்கு நாம வந்து படுத்தே நம்ம வந்து காலத்தை கழிக்கிறோமோ, வயசாயிடுச்சு இனிமே நம்ம வந்து ரெஸ்ட் எடுத்துக்கணும். எஸ், ரெஸ்ட் எடுக்கிறது கொஞ்சம் டைம் தான். ஆனா மிச்ச டைம்ல நாம ஆக்டிவா எழுந்து நடமாடி செயல்பட வேண்டும்.
சோ அது மாதிரி இந்த தற்காலிக நாகரிகம் அறிவியல் என்பது நாம சோம்பேறித்தனத்தை வளர்க்கறதுக்கான முயற்சிகள் வந்து கண்டிப்பாக செயல்படவே கூடாது. ஆனா இப்ப அதுதான் எல்லாமே அட்வான்ஸ்மெண்ட், அதுதான் நம்ம செய்யறோம். ஆனால் இந்த அறிவு என்றால் என்ன? உடல் வசதிகளை மட்டுமே அடிப்படையாக கொண்டது. இதுதான் ரைட்டு இல்லையா? 50-60 வருஷத்துக்கு முன்னாடி எழுதிட்டு போயிட்டார் பிரபுபாதர். எஸ், ஹி ஹேஸ் த விஷன். நாம் இப்ப இருக்கக்கூடிய இந்த அட்வான்ஸ்மெண்ட் அவர் இருந்த காலத்துல கிடையாது இல்லையா? அவர் டிக்டா போன் யூஸ் பண்ணி நின்றார். நமக்கு தெரிஞ்சே இப்போ ஒரு 30-35 ஆண்டு முன்னாடி கூட நமக்கு வந்து இந்த ஒரு கால், போன் கால், மொபைல் கால் வந்து பாத்தீங்கன்னா 7 ரூபாய் 8 ரூபாய் எல்லாம் இருந்தது இல்லையா? சோ அதாவது சிடிஎம்ஏ டெக்னாலஜி தான் இருந்தது. இப்பதான் ஜிஎஸ்எம் டெக்னாலஜின்னு எடுத்துட்டு வந்திருக்கோம் இல்லையா? சோ அந்த மாதிரி அந்த சிடிஎம்ஏல பார்க்கும்போது நமக்கு வந்து பிக்சட் இது மாதிரிதான் இருக்கும். நமக்கு பிரைசஸ் எல்லாமே ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருந்தது. அதெல்லாம் அப்பதான் வந்துன்றது. இப்ப பாத்தீங்கன்னாக்கா தடுக்கி விழுந்தா ஒரு மொபைல் வச்சுட்டு நம்ம வந்து ஒருத்தர் 4 சிம் 3 சிம் வச்சுட்டு கூட நம்ம மேனேஜ் பண்றோம் இல்லையா? ஸோ ஒரு கால் அட்டன் பண்றதே நமக்கு கஷ்டம். ஆனாலும் நிறைய போன்ஸ் வச்சுட்டு நம்ம மேனேஜ் பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாமே என்னது? நமக்கு எது பிடிக்குதுன்றத வந்து அதெல்லாம் நம்ம உடலுக்கு தேவையே கிடையாது. ஆனாலும் அதுதான் நம்முடைய தேவைகளா நாம வந்து அதிகரித்து கொண்டே இருக்கின்றோம். இதெல்லாம் நமக்கு வந்து உண்மையிலே நல்லது கிடையாது. அதுல இருந்து வரக்கூடிய ரேடியேஷன்ஸ் அதிக நேரம் நம்ம கையிலேயே வச்சுக்கவே கூடாது. போன் இட்ஸ் நாட் குட். ஏன்னா எல்லாமே அந்த இன்ஃப்ராரெட், அதாவது ரேஸ் வரும் இல்லையா? அந்த இன்ஃப்ராரெட் ரேஸ் வந்து நமக்கு வந்து உடலுக்கு நன்மையே கிடையாது. ஹை ஃப்ரீக்வன்சி ரேஸ் அதெல்லாம் நமக்கு வந்து இம்பாக்ட், ரேடியேஷன் இம்பாக்ட். அதனாலதான் கேன்சர் இதெல்லாம் வர்றதுக்கான காரணங்கள் எல்லாம் நாம் ஒரு புறம் வந்து விஞ்ஞானத்தை வளர்த்துட்டே போறோம், இன்னொரு புறம் நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய செயல்கள் தான் நாம வந்து செயல்படுத்தி கொண்டே இருக்கின்றோம். சோ இந்த மாதிரி உடல் வந்து, அதனாலதான் நம்ம இந்த போனை வந்து கையில வச்சுக்கவே கூடாது. எங்கேயாவது போட்டுறணும். நமக்கு வேணும் போன் வந்ததா அது வந்து பேசணும். மிச்ச டைம்ல வந்து அதை நோண்டிகிட்டே இருக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் நமக்கு நன்மையே கிடையாது. சோ பகவத்கீதையில் குறிப்பிட்டது போல அந்த வந்த மே தேகா அப்படின்னா இந்த உடல்கள் அழிவுக்கு ஆட்படுமாறு தீர்மானிக்கப்பட்டவை அப்படின்னு இஸ் ஆல்ரெடி டிசைடட். இந்த உடல் அழிவுக்கு போகக்கூடியதுதான், நித்தியமற்றதுதான் அப்படிங்கிறது வந்து இந்த பௌதீக உலகத்திற்கு சம்பந்தப்பட்ட இந்த உடல் எப்பொழுதுமே அழியக்கூடியதுதான். பிறந்த பிறகு மண்ணுக்கு போய் சேர வேண்டிய ஒன்றுதான். நித்யஸ்தோ யோக்தா ஷரீரனக என்பது உடலுக்குள்ள வாழும் இருக்கிறது. ஆன்மா எப்பவுமே நித்தியமானது. நித்யஸ்தோ யோக்தக சரீரத்துக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ஆத்மா நித்தியமான ஒரு நிலையை கொண்டது. இட் இஸ் எட்டர்னல். ஆனால் வாழும் பொறியை குறிக்கிறது. இந்த ஆத்மா நிலைத்திருக்கக்கூடியது. ஆனால் உடல் நிலையானதல்ல. நம் செயலுக்கு நம் உடல் வேண்டும். இந்த உடல்ல தங்குனாதான் இந்த ஆன்மா வந்து அதாவது நன்னிலை அடைய முடியும். இந்த உடல் கொண்டுதான் அது நன்னிலை அடைய வேண்டும், பக்குவம் அடைய வேண்டும் இல்லையா? மனது இந்த சூக்ஷ்ம உடலை வந்து பக்குவப்படுத்துறதுக்கு வந்து ஒரு ஸ்தலம் தேவை. அதற்கு தான் இந்த ஆன்மா இதுல வந்து குடிக்கொள்கிறது. அதனால்தான் எத்தனையோ பிறவிகள் நாம் எடுக்கிறோம். வை ஆர் வி ஆர் கம்மிங் பேக் அகைன் அண்ட் அகைன். நம்மளுடைய கர்ம பலன்ல இருந்து கிளியர் பண்ணிக்கணும் இல்லையா? நாம எல்லாருமே ரியாக்ஷன்ஸ்ல இருந்து வி ஹாவ் டு கெட் கிளியர்டு. நாம ஆற்றி இருக்கக்கூடிய கர்ம பலன்கள் எல்லாமே அதுல இருந்து, அந்த விளைவுல இருந்து நாம கண்டிப்பா வெளியே வரணும். இனிமே ஆற்றக்கூடிய அதாவது கடமைகளாக இருக்கக்கூடிய அந்த செயல்கள் எல்லாமே வந்து பாவமற்ற முறையில வந்து செயல்படுவதற்கு நம்ம அந்த பகுத்தறிவை வந்து இன்டெலிஜென்ஸை வந்து வளர்த்துக்கணும். சோ அது எவ்வாறு? அது ஞானதளத்துல போகக்கூடியது. ஸோ அந்த பகுத்தறிவை நாம் எப்படி வந்து உபயோகப்படுத்தணும்னா ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்வதற்காக நாம கண்டிப்பாக உபயோகப்படுத்தணும். சோ ஞானம் என்பது என்ன? இந்த ஆன்மாவை பற்றிய இது. சோ ஆன்மாவை பற்றிய அந்த மெய்ஞானம் தான் வந்து ஞானம் என்பது. அதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சாங்கிய தத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்கள் புலன் இன்பத்தில் ஈடுபட்டிருந்தாலும் அந்த புலன் இன்பம் நிலையானது கிடையாது. எந்த ஒரு இதுமே இந்த இடத்துல நிலையானது கிடையாது. ஆத்மாவுக்கு கொடுக்கக்கூடிய அந்த செயல்கள் மட்டும்தான் எப்பொழுதுமே நித்தியமா. நம்ம இந்த பிரபஞ்சத்தை விட்டு சென்றாலும் அது வந்து இட் வில் கோ அலாங் வித் த ஆன்மா. இந்த சூக்ஷ்ம உடல் வந்து ஒட்டின்டே இருக்கும். நம்ம இன்னொரு பிறவி எடுத்தோம்னாக்கா சூக்ஷ்ம உடல் எங்கேயுமே போகிறதே கிடையாது. அழகான இந்த ஸ்டோரியை பத்தி நம்ம இன்னும் அடுத்த கேண்டோல ரொம்ப அழகா படிப்போம். பிராச்சீன பரித்துக்கும் அதாவது நாரத மகரிஷிக்கும் இடையிலே நடக்கக்கூடிய உரையாடல்ல இல்லையா? இதுல ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மீண்டும் ஒரு முறை நினைவு கூறுகின்றேன். சோ மீண்டும் வந்து இந்த சூக்ஷ்ம உடலாலதான் நாம வந்து எல்லாவற்றையுமே நாம எடுத்துட்டு வர முடியறது.
சூக்ஷ்ம உடல் தான் தாங்கி செல்கின்றது. நம்முடைய உடல்ல நம்ம இந்த ஆசைகள் என்ன இருந்தது இந்த உடலை விட்டு செல்லும் பொழுது இல்லையா? அதே மாதிரி நம்ம கர்ம பலன்களுடைய எல்லாமே வந்து அது அடுத்த உடலுக்கும் வந்து உள்ள போய் இம்பார்ட் பண்றதே வந்து உள்ளுக்குள்ள நுழைக்கிறதே இந்த சூக்ஷ்ம உடலாலதான். நல்ல சூக்ஷ்ம உடல் எப்பவுமே ஒட்டின்னு இருக்கும் ஆன்மாவோட. அது எப்படி நம்ம எப்படி இந்த உடலுக்கு நம்ம வந்து துணி ஆடை போர்த்தி இருக்கிறோமோ அது போலதான் ஆன்மாவுக்கு ஒரு போர்வையாகத்தான் அந்த சூக்ஷ்ம உடல் இருக்கும். அது வந்து இன்னொரு உடலை ஏற்கும் பொழுது மீன் ரீஇன்ஸ்டான்ஷியேட்டிங் இல்லையா? அதாவது அந்த உடல்ல போய் அந்த பெண்டிங் எல்லாத்தையுமே வந்து அதுல வந்து இது பண்ணும். ஸோ மீண்டும் வந்து இம்போர்ட், அதாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட்னு சொல்றோம் இல்லையா? உள்ளுக்குள்ள வாங்கிக்கிறது வெளியில தள்ளுறது. அப்படி மாதிரி இந்த உள் வாங்கி கொள்ளக்கூடியது எது? நம்முடைய கர்ம பலன்களை எல்லாமே சேர்த்து எடுத்துட்டு போகும் அந்த சூக்ஷ்ம உடல். அதனால்தான் சூக்ஷ்ம உடலை வந்து நாம பக்குவப்படுத்துறதுக்கு முயற்சி செய்ய வேண்டும். போலி அகங்காரத்தை விடுக்க வேண்டும். பக்குவமான முறையில் புத்தியை வந்து செயல்படுத்த வேண்டும். மனதையும் வந்து பக்குவமான நிலையில எடுத்துட்டு வரணும். அதற்கு இந்த இயற்கையினுடைய 3 குணங்கள்ல இருக்கக்கூடிய சத்துவத்தை வந்து நாம அபிவிருத்தி செய்து கொள்ள வேண்டும். எவ்வாறு சத்துவத்தை அபிவிருத்தி செய்வது? நாம விடியற் காலையில் எழுந்து அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நமக்கு சத்துவகுணம் எப்பொழுதுமே மேலோங்கி இருக்கும். அந்த சமயத்துல ஆன வரைக்குமே நம்ம ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே செய்தோம் என்றால் ஆட்டோமேட்டிக்கலி அந்த சத்துவகுணம் என்பது அபிவிருத்தி ஆகும். 9 மணிக்கு மேல நமக்கு ரஜோகுணம் தான் வரும். ஈவினிங் 6 மணிக்கு மேல நமக்கு தாம்சிக் குணம் தான் வரும். சோ அந்தந்த காலகட்டங்கள்ல எந்த குணாதிசயம் வந்து ஆளுமையாக இருக்கும்ன்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால அப்ப நம்ம ஓவர் ரூல் பண்ணி சத்துவத்தை நம்ம மேன்மைப்படுத்தணும்னா காலையில அந்த 3 மணில இருந்து இந்த 9 மணிக்குள்ள இந்த 6 மணி நேரத்துல நாம என்ன செய்யணும்னாக்கா சத்துவமா இருக்கக்கூடிய செயல்கள் அனைத்தையுமே செய்யணும். அப்போ அந்த குணத்தினுடைய இம்பாக்ட் வந்து ரஜோவையும் தாம்சிக்கையும் பாத்தீங்கன்னாக்கா அதாவது ரொம்பவுமே வந்து சப்ரஸ் பண்ணி கீழே தள்ளுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். சோ நம்ம மனசு வந்து ரஜோல செயல்படணும்னு நினைக்கலாம், தாம்சிக்ல செயல்படணும்னு கூட ஒரு உந்துதல் வரும் அந்தந்த காலகட்டங்கள்ல ஒரே நாள்ல இல்லையா? சோ 9 மணில இருந்து 6 மணி வரையும் 6 மணில இருந்து நம்ம வந்து ஈவினிங் பாத்தீங்கன்னா அதுக்கு மேல வந்து தாமசிக். இந்த நிலைகள் இருந்தாலும் விடியற்காலையில் நாம சத்துவத்தை வந்து அபிவிருத்தி செய்ததனுடைய பலன் வந்து நம்ம வந்து இது எல்லாமே வந்து குறையக்கூடிய மார்க்கத்திற்கு இட்டு செல்லும். அதனால்தான் நம்ம சத்துவத்தை அபிவிருத்தி செய்ததுக்கான மார்க்கம் எது என்று தேட வேண்டும். அதனால இந்த ஆன்மா உணர்வை வந்து நம்மளால எப்ப நம்ம சத்துவத்தை வந்து அபிவிருத்தி செய்கிறோமோ அப்ப நம்முடைய ஆன்ம ரூபத்தை காணக்கூடிய அந்த பாக்கியத்தையும் நாம் பெறுவோம். இந்த ஆன்மா அந்த எல்லாம் வல்ல இறைவனோட வந்து சம்பந்தப்படுத்தக்கூடிய அந்த சம்பந்தத்தையும் நம்மளால உணர முடியும். இது எல்லாம் வந்து ஆச்சாரியார்கள் குருமார்கள் சொல்லிவிட்டு சென்றதுதான். அததான் நம்ம ரிப்பீட் பண்றோம். ஆனா இன்னும் நமக்கு அந்த உணரக்கூடிய பக்குவம் இன்னும் வரவில்லை இல்லையா? நாம் எல்லாருமே அந்த பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த பூர்ணத்தை காணக்கூடிய அந்த தரிசனத்தை வந்து நமக்கு இன்னும் பெறவில்லை. சோ இந்த புலனின்பம் நிலையானது கிடையாது. ஆனா அதை விடுத்துட்டு இந்த புலன்களுக்கு நாம அடிமையாகவே கூடாது. அது எதனால? மனசு வந்து அவ்வாறு இழுத்து செல்லும் போது புலன்கள் அதன் மீது ஈடுபாடை வந்து வளர்க்கும். புலன் திருப்திக்கான செயல்களில் நாம ஈடுபடக்கூடாது. ஆனால் எப்படி முழுமை அடைவது என்பதை அவர்களால் புரிந்து கொள்ள முடியும். எது வரைக்கும் நாம் இப்படி போறோமோ அது வரைக்கும் நாம வந்து கண்டிப்பா ஒரு நிலையான ஒரு ஸ்திரமான புத்தியை வந்து நம்மளால பலப்படுத்தி கொள்ளவே முடியாது. அதனால் கபில தேவராலின் குறிப்பிட்டுள்ள சாங்கிய தத்துவம் என்பது தத்வானம் என்று எனப்படும். சாங்கிய தத்துவம் மெய்யான உண்மையை புரிந்து கொள்ள உருவாக்கப்பட்டுள்ளது. மெய் அப்படின்னா ஆத்மா இல்லையா? அதாவது மெய் என்பது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய நம்முடைய ஆத்மா. அதனுடைய உண்மையான நிலையை வந்து புரிந்து கொள்வதற்காக உருவாக்கப்பட்டதுதான் சாங்கிய தத்துவம். சோ ஏது மெய்யான உண்மை? மெய்யான உண்மை என்பது மண்ணுலகத்தில் இருந்து இந்த உடலிலிருந்து எவ்வாறு அதனை உதறிவிட்டு வெளியேறுவது என்பது அறியும் அறியாகும். நாம் எப்ப இந்த உடலை துறக்க போறோம்? இந்த ஸ்தூல உடலை எப்ப நாம துறக்க போறோம்? சூக்ஷ்ம உடலை நாம் எப்ப துறக்க போறோம்? ஆன்மாவுக்கு நாம் எப்ப விடுதலை கொடுக்க போறோம்? அப்படிப்பட்ட ஒரு அறிவை வந்து புரிந்து கொள்வதுதான் சாங்கிய தத்துவம். சோ எது வரைக்கும் நாம அதாவது நம்ம விடுதலைக்கான மார்க்கத்தை தெரிந்து கொள்ளவில்லையோ அது வரைக்கும் இந்த கட்டுண்ட நிலைன்னா இந்த இன்னொரு உடலை ஏற்கக்கூடிய ஒரு மார்க்கத்துல மட்டும்தான் நாம சென்று கொண்டே இருப்போம். அதாவது எப்பவுமே அது துன்பம் நிறைந்த ஒரு நிலையாகும்.
சோ இன்னொரு உடலை ஏற்றாலும் நாம துன்பத்தை தான் நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம் என்று பொருள் இல்லையா. மூலம் கபில பகவானின் அவதாரம் அல்லது இறங்கி வருதல் என்பது இந்த நோக்கத்திற்காகவே சிறப்பாக உள்ளது. அது தெளிவாக இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளதுன்னு சில பிரபுபாதர் அவர்கள் இந்த வியாக்கியானத்துல ரொம்ப அழகாக எடுத்துரைத்திருக்கிறார். எஸ் பத்மா மாதாஜி வாசிங்க. ஏஷ ஆத்ம பதோ வியக்தோ நஷ்டஹ காலேன பூயசா தம் பிரவர்த்தயதிதும் தேகம் இமம் வித்யமயா ப்ருதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏஷ ஆத்ம பதோ அவ்யக்தோ நஷ்ட காலேன பூயசா தம் பிரவர்த்தயிதும் தேகம் இமம் வித்திமயாமிருதம் பிருதம். ஏஷ இந்த ஆத்மபத தன்னை உணர்தலின் வழி, அவ்யக்த அறிந்து கொள்ள கடினமான, நஷ்ட நஷ்டம், காலேன பூயசா காலப்போக்கில், தம் இந்த பர்வர்த்த இதும் மீண்டும் அறிமுகப்படுத்த, தேகம் உடல், இமம் இந்த, வித்தி தயவு செய்து அறி மயா என்னால், பிருத்தம் ஊகித்து. மொழிபெயர்ப்பு. தன்னை உணர்தலாகிய இந்த வழி புரிந்து கொள்ள கடினமானது, காலப்போக்கில் மறைந்து போயிற்று. மனித சமுதாயத்திற்கு இந்த தத்துவத்தை மீண்டும் அறிமுகப்படுத்தவும் விளக்கவும் கபிலரின் இந்த உடலை நான் எடுத்துள்ளேன். பொருளுரை. சாங்கிய தத்துவம் என்பதே கபிலரால் புதியதாக தொடங்கப்பட்டது அல்ல. ஜட உலக தத்துவவாதிகள் தான் மற்ற தத்துவவாதியை ஒதுக்குவதற்காக புதுவகைகளான மனக்கற்பனை எண்ணத்தை அறிமுகப்படுத்துகின்றனர். கபிலரால் அறிமுகப்படுத்தப்பட்ட தத்துவம் புதிது என்பது உண்மையானது அல்ல. உலகில் ஒவ்வொருவரும் சிறப்பான மனக்கற்பனையாளர், மற்றவர்களை விட மிகவும் மிஞ்சியவராக இருக்க முயற்சிப்பவர். கற்பனையாளரின் செயலுக்கான இடம் மனமேயாகும். ஒருவர் மனத்தை ஆட்டுவிப்பதில் உள்ள வேறுபட்ட வழிகளுக்கு எல்லை கிடையாது. மனமானது வரையறையின்றி குழப்பத்திற்கு உள்ளாவது. இவ்வாறு ஒருவர் எண்ணற்ற கருத்துக்களை முன்வைக்க முடியும். சாங்கிய தத்துவம் அப்படிப்பட்டது அல்ல. இது மன கற்பனை அல்ல, இது உண்மையானது. ஆனால் கபிலரின் காலத்தில் இது மறைந்தது. காலப்போக்கில் ஒரு குறிப்பிட்ட அறிவு வகை மறையலாம் அல்லது சிறிது காலத்திற்கு மறைக்கப்படலாம். அதுவே இந்த உலகின் இயற்கையாகும். இது போன்றதொரு கூற்று கிருஷ்ண பகவானால் பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. சகாலேனேக மகதா யோகே நஷ்டக. காலப்போக்கில் இந்த யோக முறை மறைந்தது. இது பரம்பரையாக சீட மரபில் வந்தது. ஆனால் கால பயிற்சியால் மறைந்தது. கால கூறு மிகவும் அழுத்தமாக இருப்பதால் காலப்போக்கில் உலகில் உள்ள எல்லாமே அழிகின்றன அல்லது மறைகின்றன. பகவத்கீதையின் யோக முறை கிருஷ்ணர் அர்ஜுனன் சந்திப்பதற்கு முன்பே மறைந்து விட்டது. அதனால் கிருஷ்ணர் மீண்டும் அதே யோக முறையை அர்ஜுனனுக்கு விளக்கினார். அவனால் பகவத்கீதையை உண்மையில் புரிந்து கொள்ள முடிந்தது. அதுபோல கபிலரும் சாங்கிய தத்துவத்தின் இந்த முறை அவரால் சரியாக அறிமுகப்படுத்தப்படவில்லை என்று கூறுகிறார். அது முன்பே இருந்தது, ஆனால் காலப்போக்கில் அது மர்மமான முறையில் மறைந்தது. அதனால் அவர் மீண்டும் அறிமுகப்படுத்த தோன்றினார். அதுவே பகவானின் அவதார நோக்கமாகும். யதாயதாகி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத. தர்மம் என்றால் வாழும் உள்பொருளின் உண்மையான பணிமுறை என்று பொருள். வாழும் உள்பொருளின் நிலைத்த பணியில் முரண்பாடு இருக்கும் பொழுது பகவான் வந்து வாழ்வின் உண்மையான பணியை அறிமுகப்படுத்துகிறார். பக்தி தொண்டின் வழியில் இல்லாத மதம் என்று அழைக்கப்படும் முறை அதர்ம சமஸ்தாபன எனப்படுகிறது. மக்கள் பகவானுடன் கொண்ட நிலைத்த உறவை மறந்து பக்தி தொண்டு அல்லாத பிறவற்றில் ஈடுபடும் பொழுது அந்த ஈடுபாடு சமய பற்றின்மை எனப்படும். ஒருவர் எவ்வாறு ஜட உலகின் துன்ப நிலையிலிருந்து
வெளிவர இயலும் என்பது சாங்கிய தத்துவத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பகவானே இந்த பெருமையான முறையை விளக்கினார். ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகான கருத்து. அதாவது தர்மம் அதர்மம் இல்லையா, ரெண்டத்தையுமே நம்ம பார்க்கணும். தர்மம் என்றால் என்ன, மதம் என்றால், ரிலீஜன் என்றால் அதான் இல்லையா, மதம் என்றால் தர்மம். அந்த தர்மம் என்றால் ஒருவருடைய பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள். சோ ஒரு உயிர்வாழினுடைய பரிந்துரைக்கப்பட்ட கடமையிலே பிரதான கடமை எதுன்னா பக்தி யோகம் தான். அந்த பக்தி யோகத்தை நாம் பக்குவமாக ஆற்றினாலே இந்த ஆத்மாவுக்கு ஆன விடுதலைக்கான மார்க்கத்தை நாம வழிவகுத்து கொடுக்கிறோம்னு அர்த்தம். இல்லை என்றால் மீண்டும் மீண்டும் நாம கட்டுண்ட நிலையை ஏற்படுத்துவதற்கான செயல்களில் தான் நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். சோ அது இந்த பொருளுரையில சில பிரபுபாதர் அவர்கள் விளக்கியதை போல ஒரு சில விஷயங்கள் சில காலம் மறைக்கப்பட்டது போல இருக்கும். அதுக்கப்புறம் மீண்டும் இப்ப நம்ம எல்லாருமே கோவிட் வர்றதுக்கு முன்னாடி பெருசா ஒண்ணும் யாரும் பக்தியின் தரப்புல அவ்வளவு ஈடுபாடெல்லாம் இருந்ததே கிடையாது. ஆனா பகவத்கீதை எந்த பக்கம் இருக்குன்னாவது திரும்பி பார்த்திருப்பாங்களா? நம்ம இஸ்கான் ஆர்கனைசேஷன் மாத்திரம் கிடையாது, அநேக வெவ்வேறு சம்பிரதாயங்களே கூட இது நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. இப்போ பக்திக்கு அவ்வளவு மேன்மையை கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா கோவிட் வந்த பிறகுதான் எங்க கடவுள் அப்படின்றத தேட ஆரம்பிச்சோம். அது வரைக்குமே நம்ம ஹிருதயத்துலதான் இருக்கார் பகவான் அப்படிங்கிற அந்த உண்மையும் நம்ம புரிஞ்சுக்கிறது கிடையாது. கடவுள் இருக்கிற பக்கம் நம்ம போய் பார்க்கணும்ன்ற அந்த ஈடுபாடு கூட பெருசா ஒண்ணும் இருந்தது கிடையாது. வெறுமனே பௌதீகத்துலதான் நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் நாம நிறையவே அனுபவிச்சுட்டு இருந்தோம். ஆன்மீகத்தின் தரப்பில் நமக்கு ஈடுபாடு அவ்வளவு இருந்தது கிடையாது. ஆனா இப்போ கோவிட் வந்த பிறகு பகவத்கீதை இல்லையா, எத்தனை பேருடைய வாழ்க்கை, அதாவது நம்ம நியர்லி 8 lakhs 7 lakhs பேர் பாத்தீங்கன்னாக்கா நம்ம இஸ்கான் பெங்களூர்லயே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாங்க. அப்போ ஒரு கிளாஸும் 1000க்கு மேல இருந்தாங்க. 2021 எல்லாம் பாத்தீங்கன்னா 1000 people used to attend classes. இப்ப நம்ம ஒரு 100 பேர் கூட நம்ம அட்டென்ட் பண்றது இல்ல. மீண்டும் ஸ்லோவா அந்த சறுக்கல் என்பது இருக்கு. நம்ம மீண்டும் அப்ப எல்லாருமே வீட்டுல இருந்தோம், அதனால வேலை எதுவுமே இல்லைன்னு நினைச்சுட்டு நாம அட்டென்ட் பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு ஃபியர் இருந்தது. கோவிட் நமக்கு வந்தா எப்படி இருக்கும், எப்படி நம்ம இதை பாத்துக்கிறதுக்கு பயம் இல்லையா இருந்தது. சோ அதெல்லாம் நம்ம வெளியில போகாம பாத்துக்கிறது, உடம்ப நல்ல ஆரோக்கியமா பாத்துட்டு இருந்தது. இப்படி எல்லாம் நம்ம நம்மள நாம பாதுகாத்து கொண்டே இருந்தோம் நம்ம. அதனால அப்ப இந்த பகவத்கீதை எடுத்து உரைத்தப்ப கூட ஒரு ஈடுபாடோட கேட்கணும்னு தோணுச்சு. இப்ப மீண்டும் நாம அதே பௌதிகத்தின் தரப்பில் தான் சென்று கொண்டிருக்கின்றோம் இல்லையா. அன்றாட வாழ்க்கைக்கு நம்ம சம்பாத்தியம் முக்கியம், அது இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா அதோட இதுவும் ஒரு பாகம் என்பதை நாம எடுத்து செல்லணும். இட்ஸ் அ பார்ட் ஆஃப் லைஃப். பக்தி என்பது எவ்வாறு காலையில இருந்து குளிச்சுட்டு நாம உணவு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு மத்தியானம் லஞ்ச் நைட்டு டின்னர் தூக்கம் இதெல்லாம் ஒரு அன்றாட ரொட்டீனா நினைக்கிற மாதிரி பக்தியும் அதுல ஒரு அங்கம். அது இறை வழிபாடுக்கு கூட ஒரு காலத்தை நாம ஒதுக்கணும். அதுவும் ஒரு பார்ட் ஆஃப் அவர் ஆக்ஷன்ஸ் நம்ம எடுத்துட்டா கண்டிப்பா எந்த ப்ராப்ளமே நம்ம வந்தாலும் ஃபேஸ் பண்ண முடியும். ஆனா அதை விடுத்துட்டு நம்ம அதை தவிர்த்து எல்லாமே நம்ம செய்யும் பொழுது நமக்கு கூடவே என்ன இருக்கு, பயம் என்பது அபிவிருத்தி ஆயிட்டு இருக்கும். எப்ப நாம பகவானை தூரமா ஒதுக்கி வச்சிருக்கோமோ அது வரைக்கும் அவர் பக்கம் திரும்பாம இருக்கும். we are forgetting him. அல்டிமேட்லி அங்கே பயம் என்பது இருக்கும். எப்ப அவர் இருக்காருன்ற அந்த முக்கியத்துவத்தை நம்ம எப்பவுமே அவருக்கு நம்ம வழங்கி கொண்டு அவருக்கு நாம திருத்தொண்டு மனதுல எப்பவுமே நாம செஞ்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, பயம் என்பது இருக்காது. எந்த சூழ்நிலை வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய திறன் இருக்கும். இந்த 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 மனப்பான்மை தான் நம்ம வளர்த்துக்கணும். we should always be God centric. அதாவது எதையுமே பகவானை மையமாக வைத்து எல்லா செயல்களிலுமே நம்முடைய கடமையாக இருக்கும் பட்சத்துல அந்த செயல்களில் நாம் ஈடுபடுவோமானால் கண்டிப்பாக நமக்கு எந்த ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய திறன் நமக்கு கண்டிப்பா இருக்கும். ஆனால் அவரை தவிர்த்து நாம் செய்தோம் என்றால் கண்டிப்பாக அந்த செயல்கள் வெற்றியும் பெறாது. அது நமக்கு அழிவை நோக்கித்தான் செல்லும். ஏன்னா நம்மளுடைய புத்தியும் அவ்வாறு செயல்பட்டு மனசு அவ்வாறு செயல்பட்டு இல்லையா ரஜோ மற்றும் தாம்சிக் இயல்புல தான் நாம கண்டிப்பா செயல்படும். இந்த 2 குணாதிசயங்களை நாம் செய்யக்கூடிய எந்த செயலுமே ஒருடைய வாழ்க்கை நன்மைக்கு விளக்கவே விளக்காது. இதை நம்ம மனசுல ஆழமா பதிய வச்சுக்கணும். ஏஷ ஆத்மபதோ வியக்தோ நஷ்ட காலேன பூயஷா தம் பிரவியர் யதிதும் தேகம்
இமம் வித்ய மயா புருதம். ஏஷ இந்த ஆத்மபத தன்னை உணர்தலின் வழி. அவ்யக்த இல்லையா, வெக்தம் அவ்யக்தம் இல்லையா, அறிந்து கொள்ள கடினமானது. வெக்தம் அதாவது நம்மளால புரிஞ்சுக்க முடியாது, அதுதான் அவ்யக்தம். வெக்தம் என்றால் புரியும், லிமிட்டடா நமக்கு இது இருக்கு. இப்ப நம்ம கண்ணு இருக்கு, இந்த கண்ணு வந்து ஒரு தூரம் வரைக்கும் பார்க்கக்கூடியது கரெக்ட்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. இந்த கண்களால பார்க்க முடியாததே வந்து அவ்யக்தம் என்ற நிலை நாம புரிஞ்சு கொள்ளணும். அதாவது ஒரு விஷயத்தையுமே, சோ எதையுமே வந்து நம்ம எல்லாவற்றையுமே தெரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு கிடையாது. அந்த அளவுக்கு இன்டெலிஜென்ஸும் நமக்கு கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுட்டா வாழ்க்கையில வந்து எந்த செயல் நாம வந்து செய்யக்கூடாது, செய்ய தகுந்த செயல் எது எல்லாமே நம்மளால கண்டிப்பா அந்த டிஸ்கிரிமினேஷன் செய்ய முடியும். அறிந்து கொள்ள கடினமானது. எல்லாம் வல்ல இறைவனை பற்றி நாம புரிந்து கொள்வது என்பது மிக மிக கடினமானது. மேலும் ஆத்மாவுடைய நிலையும் வந்து புரிந்து கொள்வது என்பதும் கடினமானது. இதெல்லாம் நம்ம வந்து புரிந்து கொள்ள அவ்யக்த நிலையில் இருக்கக்கூடிய ஒன்று. நஷ்டம் காலேன பூயகா, காலப்போக்கில் தாம் இந்த பிரவ்யத்திதம் மீண்டும் அறிமுகப்படுத்த. இப்போ எப்படி பகவத்கீதை வந்து 4.2 ஸ்லோகத்துல வந்து பகவான் சொல்றாரு இல்லையா, 1, 2 எல்லாமே வரலாறு பகவத்கீதை. இத முன்னாடியே நான் சூரிய கடவுளுக்கு சொன்னேன். சூரிய கடவுள் வந்து மனித குல தந்தையான மனுவுக்கு சொன்னார். மனு வந்து இஷ்வாகு மன்னனுக்கு எடுத்துரைத்தார். ஆனால் அது காலப்போக்கில் அது அழிந்து விட்டது போல அந்த பழம்பெரும் விஞ்ஞானம் வந்து தொடர்பு இல்லாமல் போய்விட்டது. அப்படின்னா அப்படியே கண்டினியூஸா எடுத்துட்டு வரல. அதனால்தான் அர்ஜுனர் வந்து ஞானதளத்தில் இருப்பவர் தான். ஆனால் அத்தகைய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி பகவத்கீதையை மீண்டும் பேச வைக்கணும், மீண்டும் வந்து இந்த அதாவது மனித சமுதாயத்திற்கு நன்மையான இந்த செயல் வந்து போய் சேரணும், இருக்கணும்ன்றதுக்காகத்தான் பகவான் வந்து பகவத்கீதையை பற்றி சொன்னார் இல்லையா, அறிவுரை. பகவத்கீதை என்பது ஒரு மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதற்காக எடுத்துரைக்கப்பட்ட ஒரு விஞ்ஞானம் இல்லையா. ஹவு வி நீட் டு எப்படி நம்ம செயல்படக்கூடாது, எப்படி நாம செயல்படணும் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் பகவத்கீதை பேசப்பட்டது. ஸோ பகவத்கீதையில 5 விதமான காரணங்களை பற்றி தான் நம்ம பேசணும் இல்லையா. ஜீவாத்மா, பரமாத்மா இல்லையா, இந்த உடல் அதாவது கஷேத்திரம் இல்லையா, அடுத்து ஒருவர் செய்யக்கூடிய அதாவது காலத்தை பற்றி பேசணும், கர்மங்களை பற்றி, இந்த 5 விதமான செயல் இது பற்றி தான் நம்ம. இந்த கர்மம் என்பது ஒருவருடைய முயற்சி இல்லையா, அவர்கள் செய்யக்கூடிய முயற்சி தான் வந்து கர்மமாகின்றது. காலம், இதுல கர்மத்தை தவிர மிச்சம் எல்லாமே நித்தியமானதுதான், அழிவற்றது இல்லையா. ஆனால் இந்த மாற்றத்திற்கு உட்பட்டது. ஸோ இது இந்த ஸ்தலம் என்பது மாற்றத்திற்கு உட்பட்டது. ஆனால் எப்பவுமே இருக்கக்கூடிய ஒன்றுதான். இந்த பௌதிக உலகமும் இருக்கும், ஆன்மீக உலகமும் இருக்கும். ஆனால் அது படைக்கப்படும், ரட்சிக்கப்படும், மீண்டும் வந்து அதாவது பகவானுக்குள்ளேயே சென்று அடங்கும், மீண்டும் படைக்கப்படும். இதெல்லாம் காலத்தின் கட்டாயத்திற்கு ஏற்றவாறு மாற்றங்களுக்கு உட்பட்டது, அவ்வளவுதானே தவிர அழிவு ஏற்படாது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். மகா பிரளயம் என்பது வரும்போது அவை அப்படியே வந்து ஸ்டாண்ட்ஸ்டில் பொசிஷன்ல பகவானுக்குள்ள சென்று நிற்கும். மீண்டும் அவர் வெளிசுவாசம் வரும்பொழுது எல்லாம் அவ்வாறே வந்து மீண்டும் வந்து அதுவும் இயங்க ஆரம்பிக்கும். இப்படி நம்ம இதை பற்றியெல்லாம், இந்த ஞானத்தை எல்லாம் பற்றியெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இது பகவானை பற்றியது, பகவானுக்கு நமக்கு என்ன சம்பந்தம் என்பதையெல்லாம் பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதெல்லாம் அவ்யக்த நிலையிலே இருந்தா நம்ம வந்து நம்முடைய வாழ்க்கையில எந்த முன்னேற்றமும் ஏற்படாது இல்லையா. அதனால்தான் அதே போலதான் சாங்கிய தத்துவத்தை, ஆத்ம ஞானத்தை பற்றி எடுத்துரைக்கிறதுக்கு தான் வந்து கபிலதேவர் வந்து தோன்றினார். ஆத்மா தன்னிலையை வந்து அடைய வேண்டும், ஆத்மா தன்னை பற்றி உணர வேண்டும். அதைதான் சாங்கிய தத்துவமா அவர் எடுத்துரைக்கிறதுக்காக வந்திருக்கார். தயவு செய்து மயா என்னால் பிரதம் ஊக்கித்து. சோ தன்னை உணர்தலாகிய இந்த வழி சாங்கிய தத்துவம் புரிந்து கொள்ள கடினமானதுதான், நம்மளால புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பக்தி கொண்டு நம்மளால புரிந்து கொள்ள முடியும். காலப்போக்கில் அது மறைந்தே போயிற்று. ஆனா பின்னாடி வந்தவங்க எல்லாம் அவங்களுடைய உணர்தலை வச்சு இதுதான் சாங்கியம், அதுதான் சாங்கியம் என்று அவர்கள் வந்து சொல்லிட்டு போனாங்க. உண்மையிலே ஸ்பெகுலேஷன் எல்லாமே சாங்கியம் கிடையாது. ஒருவருடைய உணர்தல் வந்து அந்த குருனுடைய பரம்பரையில வந்து அந்த வழிநடத்துதல இருந்து வந்தாதான் அது கரெக்டானது. ஆனா நாமளே வந்து ஒரு குருவாக ஆகிவிட்டு நம்முடைய உணர்தல் எல்லாம் ரைட்டுன்னு சொல்லிட்டு நம்ம பேசணும்னா அது வந்து தவறு. அந்த மாதிரி ஸ்பெகுலேஷன் தான் வந்து மிக மிக தவறான. மனித சமுதாயத்திற்கு இந்த தத்துவத்தை மீண்டும் அறிமுகப்படுத்துவோம், விளக்குவோம். கபிலரின் இந்த உடலை நான் எடுத்துள்ளேன் என்று பகவான் வந்து கரத முனிவர் முன்னாடி சொல்றார். சாங்கிய தத்துவம் என்பது கபிலரால் புதிதாக தொடங்கப்பட்டதே கிடையாது. இந்த தத்துவம் முதல்ல இருந்துதான் இருக்கு.
ஆனா அது வந்து வழி வழியா எடுத்துட்டு வராம அந்த சங்கிலி தொடர்பு விட்டு போனதால மீண்டும் வந்து கபில தேவராக வந்து அவர் எடுத்துரைக்க வேண்டியதாயிற்று. ஜல உலக தத்துவவாதிகள், அதாவது மனிதர்களாகிய நாம நம்முடைய உணர்தலை இல்லையா, அதுதான் ஜட உலக தத்துவவாதிகள் என்று சொல்லப்படுவது. மற்ற தத்துவவாதியை ஒதுக்குவதற்காக நான் ஒண்ணு புதுசா கண்டுபிடிக்கிறேன் இல்லையா, இந்த கிரியை அந்த கிரியைன்னு சொல்லிட்டு நாம என்ன பண்றோம், நான் ஒரு குரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரியை சொல்லி கொடுக்குறோம், அதுக்கு இவ்வளவு சார்ஜஸ், இதெல்லாம் நம்ம இப்ப இருக்கக்கூடிய வாழும் காலகட்டத்துல நம்ம பார்த்துன்னு தான் இருக்கோம் இல்லையா. சும்மா சொல்லி கொடுத்தா யாருமே அதுக்கு வேல்யூ கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, காசு வாங்குறதுக்கு. அது ஒரு எக்ஸ்கியூஸ் ஆக்சுவல். உண்மையிலே பிராமணிக்கலா இருக்கக்கூடிய இத்தனை இந்த தத்துவ யோகா பிராக்டிசஸ் எல்லாமே, யோகமா இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் அதை ஃப்ரீயா தான் சொல்லி கொடுக்கணும். ஆக்சுவலி ஃப்ரீயா தான் சொல்லி கொடுக்கணும். இதெல்லாம் எல்லாம் வல்ல இறைவனால் வந்து நமக்கு ஃப்ரீயா கொடுக்கப்பட்டது. அப்ப நாம அதை இன்னொருத்தருக்கு ஃப்ரீயா தான் கொடுக்கணுமே தவிர சார்ஜ் பண்ண கூடாது. ஆனா நம்முடைய மக்கள் எப்படின்னா நம்பிக்கை கிடையாது இல்லையா, அதாவது பிலாசபி மேல நம்பிக்கை கிடையாது. அதனால காசு கொடுத்து சொன்னாங்கன்னாக்கா அதுதான் கரெக்டா இருக்கும்னு ஒரு பக்குவம் நமக்கு. அதனாலதான் வி கோ ஃபார் காசு கொடுத்து தெரிஞ்சுன்னா நல்லதுன்னு நம்ம அதுக்கு போவோம். இப்படி ஒவ்வொருத்தருடைய ஆட்டிடியூட் வந்து வேறுபட்ட நிலைகள் இல்லையா. நாம என்ன நம்முடைய உணர்தல், நாம நினைக்கிறது எல்லாமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரிதான். சிலது நம்ம ரைட்டுன்னு நாம நினைச்சுட்டு அந்த பாதை தான் ரைட்டுன்னு நம்ம போவோம். அதனாலதான் சூழ்நிலை வந்து அத்தகைய ஒரு நிலையை வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால்தான் எந்த ஒரு, அதாவது ஒரு மெய்ஞானத்திற்கு சம்பந்தப்பட்ட இதெல்லாமே வந்து ஃப்ரீயா தான் எல்லாருக்குமே நம்ம சொல்லி கொடுக்கணும். ஐ திங்க் எஸ்பெஷலி தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா வாழ்க வளமுடன் வந்து ஃப்ரீயா தான் சொல்லி கொடுக்குறாங்க. எந்த பயிற்சியுமே அவங்க யோக பயிற்சிகள் எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா அதனுடைய இது பத்தி எனக்கு தெரியாது. ஆனா அவங்க எல்லாமே ஃப்ரீயா தான் சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ இட் ஷுட் பி டாட் ஃப்ரீ ஒன்லி. எந்த ஒரு இதுமே வந்து ஃப்ரீயா தான் சொல்லி கொடுக்கணும். அது ஒரு பரம்பரை வழியா வந்து சொல்லி கொடுக்கணும். அதுதான் வந்து ஆத்தென்டிசிட்டி. ஓகே. சோ கபிலரால் அறிமுகப்படுத்தப்பட்ட தத்துவம் புதியது என்று உண்மையானது அல்ல. அது புதுசே கிடையாது. இட்ஸ் ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங். உலகில் ஒவ்வொரு சிறப்பான நாம எல்லாருமே கற்பனையில வந்து ஒவ்வொருத்தருமே ஹையஸ்ட் தான். ஒவ்வொருத்தருடைய கற்பனையும் வெவ்வேறு நிலைகள் தான். ஒருத்தரை போல ஒருத்தர் கற்பனை பண்ணவும் முடியாது இல்லையா. ஆனா கற்பனையால நம்ம ஒரு தத்துவத்தை எடுத்துட்டு வரவே கூடாது. அது ரொம்ப ரொம்ப தவறு. அதை வேத சாஸ்திரங்கள் அடிப்படையில என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை ஒரு குருவினுடைய வாயிலாக நம்ம கேட்டு அவ்வாறே நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதுதான் ஆத்தென்டிசிட்டி. அதை விடுத்துட்டு நான் உட்கார்ந்து தியான பயிற்சி செய்யறேன், நான் இதை அடைஞ்சேன், நான் அதை அடைஞ்சேன்னு சொல்லிட்டு என்னுடையது எல்லாமே நான் அடுத்தவங்களுக்கு திணிக்கவே கூடாது. அது மிக மிக தவறான ஒன்று. மனமானது வரையறை இன்றி குழம்பக்கூடிய ஒன்று. இந்த வரி ரொம்ப அற்புதம் அவர் கொடுத்திருக்கிறதுலே இல்லையா. கன்ஃபியூஷன், நம்ம எப்பவுமே வந்து கன்ஃபியூஷன் தான். இவ்வாறு ஒருவர் எண்ணற்ற கருத்துக்களை முன்வைக்க முடியும். ஆனால் சாங்கிய தத்துவம் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டது என்பதை நாம புரிந்துக்கணும். அதுல எந்த கன்ஃபியூஷனுமே கிடையாது. ஆத்ம ஞானத்தை புரிந்து கொள்வதற்கு பக்தி இல்லையா. எஸ், பகவான் தாழ் பணிந்து சரணாகதி அடைந்து அவருடைய நாமங்களையும் இல்லையா, அவருடைய லீலைகளை கேட்பதற்கும் அவரை சொல்வதற்கும் மேலும் அவருடைய நாமங்களை ஜெபிப்பதற்கும் இந்த எந்திரத்தை நாம் உபயோகப்படுத்தும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அந்த பிக்ஸ் பண்ணிக்கணும் நம்ம மனசை வந்து. அந்த அஷ்டாங்க யோக பயிற்சியில நிலை பெறும் பொழுது பகவானை எந்த மனசுல அவருடைய திருப்பாதங்களை நாம வந்து பிக்ஸ் பண்ணிக்கணும். அப்ப அந்த தியானம் என்பது நமக்கு வந்து பூர்ணத்தை கொடுக்கும். பகவானுடைய தரிசனத்தை நம்மளால பெற முடியும். அதுதான் சாங்கிய தத்துவமே. அப்ப உண்மையான ஆன்ம ரூபத்தை வந்து நம்மளால காண முடியும். இந்த செல்ஃப் ரியலைசேஷன் வந்து கண்டிப்பா ஏற்படும். தன்னை உணர்தல் ஏற்படும் பொழுது எல்லாம் வல்ல இறைவனை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் ஏற்படும். இதுதான் சாங்கிய தத்துவத்துல சொல்றதே. இப்ப நாம கற்பனையால வர்றது எல்லாமே போய் கபிலரின் காலத்தில் அது மறைந்தது. காலப்போக்கில் ஒரு குறிப்பிட்ட அறிவு வகை மறையலாம். இது எப்பவுமே அதாவது இந்த மாதிரியான சூழ்நிலைகள் நம்ம பார்க்கக்கூடிய ஒன்றுதான். ஒரு பிலாசபி வந்து ஒரு காலகட்டத்துல வந்து அதிகமா இருக்கும். ஆனா அது பின்னாடி வேற ஏதோ ஒரு டைவர்ஷன் வந்த பிறகு இந்த தத்துவம் என்பது இல்லாத ஒரு இடமே போய்விடும். உண்மையில அந்த தத்துவம் அழிந்திருக்காது. ஆனால் அது மறைக்கப்பட்டிருக்கும். அப்புறமா ஒரு பகவானுடைய ஒரு அவதாரமாக யாராவது வந்தா, ஒரு குரு ஆச்சாரியா வந்தா மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு அப்ப அந்த காலகட்டங்கள்ல அது மீண்டும் வந்து தழைத்தோங்கும். சோ இது இட்ஸ் ஆல்வேஸ் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் தான் இல்லையா. ஏற்றங்கள் இறக்கங்கள் நிறைந்ததுதான் இந்த புவியே. அதே மாதிரி மனிதனுடைய ஆசைகளும் தேவைகளும் வந்து மாற்றத்திற்கு உட்பட்டதுதான். அவனுடைய செயல்பாடுகளும் எப்பொழுதுமே மாற்றத்துக்கு உட்பட்டது. அதனால்தான் ஒரு காலகட்டத்துல ஏதோ ஒண்ணுத்துல ஹையஸ்டா இருக்கக்கூடிய நாம
இன்னொரு காலகட்டத்துல இன்னொரு இதுக்கு நம்ம வந்து சென்று விடுகின்றோம் இல்லையா? மனிதனுடைய மனசே அப்படிதான். இது போன்ற ஒரு கூற்று கிருஷ்ண பகவான் பகவத்கீதையில என்ன சொல்லு, சகாலேன மகதா யோக நஷ்டக, காலப்போக்கில் இந்த யோக முறை வந்து மறைந்து விட்டது, மறைந்தது போல தோன்றுகின்றது என்று சொல்வார். அந்த 4th சாப்டர்ல தான் வருது. அதனால இது பரம்பரையாக சீட பரம்பரையில் வந்தது. ஆனால் காலப்போக்கில் என்ன ஆகுது, அது எல்லாமே மறைந்து விடுகின்றது. அந்த பகவத்கீதையும் மறைந்து விட்டது. மீண்டும் வந்து புதுப்பிக்கணும் தான் அர்ஜுனருக்கு வந்து பகவான் அதை எடுத்துரைத்தார் இல்லையா? ஆனால் அவனால் பகவத்கீதை உண்மையில் புரிந்து கொள்ள முடிந்தது. அது போல கபிலரும் சாங்கிய தத்துவத்தின் இந்த முறையை அவரால் சரியாக அறிமுகப்படுத்தப்படவில்லை என்று கூறுகிறார். அது முன்பே இருந்தது, ஆனால் காலப்போக்கில் அது மர்மமான முறையில் வந்து மறைந்தது. அப்படின்னா மனிதர்களாகிய நாம எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம் என்பது ஒரு காலகட்டம், எப்பவுமே ஒரு சூழ்நிலையில இதுதான் ஹையஸ்ட்னு போயின்னே இருப்போம் நம்ம. அது எல்லாமே மாறிண்டே இருக்கும். ஆனால் காலப்போக்கில் அது அவர் மீண்டும் அறிமுகப்படுத்த தோன்றினார். அதுவே பகவானின் அவதார நோக்கம். எப்பொழுதுமே வந்து பகவான் தோன்றுகிறார் இல்லையா? யுக அவதாரங்கள் இல்லையா, அடுத்து வந்து லீலா அவதாரங்கள், இதெல்லாமே வந்து பகவான் தோன்றுவது ஒரு தத்துவத்தை விளக்குவதற்காகத்தான். அது மறைக்கப்பட்டிருந்தால் மீண்டும் அதை புதுப்பிக்கிறதுக்கு தான் வந்து தோன்றுகிறார் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். வாழும் உள்பொருள் நிலையில் ரொம்ப அழகான வார்த்தை தர்மம் என்றால் இல்லையா? தர்மம் என்றால் ஒருவருடைய பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் என்று நமக்கு தெரியும். ஆனால் அந்த பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் செய்யும் பொழுது அது எவ்வாறு செயல்படுத்துகின்றோம் என்பது மிக மிக முக்கியம். சோ இந்த உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய உள்பொருள் எது? ஆன்மா இல்லையா? வாழும் உள்பொருளின் நிலைத்த பணி. அப்படி நிலைத்த பணி என்ன? ஸ்திரமான ஒரு செயல் எது? பக்தி தொண்டுதான் இல்லையா? நிலைத்த பணியில் முரண்பாடு இருக்கும் பொழுது அப்படின்னா நாம திருத்தொண்டு புரியாமல் போறது, நம்மளுடைய அதாவது செயல்பாடையே நம்ம மாத்தி நம்ம செயல்பட்டு கொண்டுதான் இருப்போம், செயல்படாம இருக்கவே மாட்டோம். ஆனா எத்தகைய செயல்படுத்துகின்றோம் என்றதுதான் முக்கியம். பக்தியின் தரப்பில் செயல்படுகின்றோமா, இல்லை வந்து பௌதீக அபிவிருத்திக்காக செயல்படுகின்றோமா? இது ரெண்டுத்துல ஒண்ணுதான் நம்ம வந்து செயல்படுத்துவோம் எப்பவுமே இல்லையா? பகவான் வந்து வாழ்வின் உண்மையான பணியை வந்து அறிமுகப்படுத்துகிறார். அப்படின்னா வாழ்வினுடைய உண்மையான பணி எது? திருத்தொண்டு புரியறதுதான், இறை தொண்டு புரியறதுதான் வந்து அதாவது உண்மையான பணி. அந்த பணியை வந்து மீண்டும் செய்வதற்கு தான் சாங்கிய தத்துவத்தை பகவான் அறிமுகப்படுத்தினார். பக்தி தொண்டின் வாழ்வில் இல்லாத மதம் இல்லையா? ஒரு மதம் என்றால் அதாவது ரிலிஜன், அத்தகைய அதாவது திருத்தொண்டு இல்லாத அத்தகைய மதம் என்பது இல்லாத மதம் என்று அழைக்கப்படும் முறை அதர்மம் சம்ஸ்தாபனம் எனப்படுகிறது இல்லையா? அதாவது இர்ரிலீஜியஸ் பிரின்சிபிள்ஸ் எல்லாம் மீண்டும் நாம கொண்டு வந்து வச்சிருக்கோம்னு அர்த்தம். சோ ரிலீஜியஸ் பிரின்சிபிள்ஸ் எல்லாத்தையுமே, மதம் சம்பந்தப்பட்ட அனைத்து கோட்பாடுகளை எல்லாம் மறந்து நாம இந்த அதாவது பௌதீகத்தின் தரப்பில் இருக்கக்கூடிய செயல்பாடுகளை எல்லாமே செயல்படுத்தி, அதாவது பௌதீகத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆன்மீகத்தை வந்து மறக்கக்கூடிய செயல்களில் நாம ஈடுபடுவது, அதுதான் அதர்ம சம்ஸ்தாபனம் என்று சொல்லப்படுகிறது. மக்கள் பகவானுடன் கொண்ட நிலைத்த உறவை மறந்து இல்லையா பக்தி தொண்டல்லாத பிறவற்றில் ஈடுபடும் பொழுது, அழகான வார்த்தைகள் எல்லாம் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு அற்புதமான வேர்ட்ஸ் எல்லாம் எங்கேயுமே கிடைக்காது. அந்த ஈடுபாடு சமய பற்றின்மை எனப்படும். ரிலீஜியஸ் பிரின்சிபல் மேலே ஐயோ நான் ஒரு நாத்திகவாதி, எனக்கு இதனுடைய முக்கியத்துவம் தெரிஞ்சா கூட அது மேல ஈடுபாடு கிடையாது இல்லையா? பக்தி அற்றவர்கள், பக்தி தொண்டனுடைய மேன்மையை பற்றி தெரிந்திருந்தாலும் பக்தியற்ற நிலையில் இருப்பவர்கள். இன்னொரு ரகம் என்ன? பக்தி என்பதே கிடையாது, கடவுள் என்பதே கிடையாது, எங்க இருக்கார் உங்க கடவுள் இல்லையா? இப்படி கொஸ்டின்ஸ் கேட்கிறவங்க நாத்திகவாதிகள். இந்த மாதிரி ஒரு சமயப்பற்றின்மையை வந்து ஏற்படுத்தக்கூடிய இதுக்கு வந்து சென்று விடுகிறார்கள். ஒருவர் எவ்வாறு ஜட உலக துன்பத்திலிருந்து வெளியில் வர இயலும் என்பது சாங்கிய தத்துவத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்படின்னா விடுதலைக்கான மார்க்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறது வந்து சாங்கிய தத்துவம். அதாவது தன்னுணர்வு பாதையில வந்து மேன்மையா செல்லக்கூடிய பாதையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். தான் யார் என்பதை உணர்ந்த பிறகு, தான் ஒரு ஆத்மா என்பதை தெரிந்த பிறகு, தன்னுடைய ஆத்மாவுடைய கடமை என்ன என்பதை ஒருவன் வந்து புரிந்து கொண்ட பிறகு அந்த செயலில் அவன் ஈடுபட முயல்வான். எதுவரைக்கும் ஆத்மாவை வந்து உணராதவன் வெறுமனே இந்த உடல் ரீதியான ஐடென்டிபிகேஷன்ல இருந்தான்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா அவன் வந்து ஒரு நாத்திக தன்மையில போய் அடுத்த பிறவியே அவனுக்கு மனிதனாக பிறக்கக்கூடிய வாய்ப்பே இருக்காது. விலங்கு இனத்திற்கோ கீழான உலகத்திற்கோ அவன் தள்ளப்பட்டு விடுவான்.
அப்போ மீண்டும் அவன் வந்து மனிதனாகணும்னா இந்த 84 லட்சம் விதமான உயிர் வாழி நிலைகளை எல்லாம் கடந்துதான் கடைசியில வந்து மனிதனாக பிறக்க வேண்டும். அதனால கிடைத்தற்கரிய பிறவி மனித பிறவி, அதை வந்து நல்ல முறையில் வந்து உபயோகப்படுத்திக்கிறதுக்கான முயற்சியில நாம கண்டிப்பா ஈடுபட வேண்டும். பகவானே இந்த பெருமையான முறையை வந்து விளக்கினார் என்று நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் இந்த பொருள் உரையில வந்து ரொம்ப அழகாக விளக்குகிறார். சோ இவ்வளவு அழகா யாராலுமே எழுத முடியாது. இந்த லாஸ்ட் இந்த 4-5 இந்த வார்த்தைகள், வாழும் தர்மம் என்றால் வாழும் உள்பொருளின் உண்மையான பணிமுறை, அந்த வேர்டு பார்க்கணும், அதாவது டியூட்டி இல்லையா, பணிமுறை என்று பொருள். உள்பொருள் என்றால் ஆத்மா. ஆத்மாவுடைய உண்மையான செயல்பாடு என்ன அப்படின்னாக்கா அதுதான் தர்மம். சோ உண்மையான செயல்பாடு என்பது எல்லாம் வல்ல இறைவனுக்கு திருத்தொண்டு புரியதுதான். அதுதான் ஹையஸ்ட் ப்ரையாரிட்டி, அதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் கடமையே. அதுக்கப்புறம் நம்முடைய வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா செயல்களுமே நெக்ஸ்ட் தான். சோ ஃபர்ஸ்ட் கடமை வந்து திருத்தொண்டு தான், அதுக்கப்புறம் தான் வீட்டுல இருக்கக்கூடிய கடமை. ஓகே, அதை நம்ம தெரிஞ்சுட்டோம்னா ஆத்மா உணர்வை வந்து அறிவதற்கான மார்க்கம் பகவான் கண்டிப்பா கொடுப்பார். ஒவ்வொருத்தருக்குமே உணர்தலை அவர் வழங்குவார், சைத்த குருவாக இருந்து கொண்டு உள்ளுக்குள்ள இருந்து. ஓகே, சிலது குருனுடைய அனுகிரகம், சிலது எல்லாமே உள்ளுக்குள்ள இருந்தே நம்ம பரமாத்மாவாக இருந்து நமக்கு வழி நடத்தி கொண்டே இருப்பார். ஆனா எது வரைக்கும் நாம அந்த கதவை தட்டலையோ அது வரைக்கும் நாம வந்து தூங்கிட்டேதான் இருப்போம். மீண்டும் இந்த உடல் போனாக்கா அடுத்த உடல், இந்த உடல் போனா அடுத்த உடல், அப்படின்னா நம்ம வந்து மாறிண்டே இருப்போம், திரும்பி வந்துட்டே இருப்போம். இந்த பிரபஞ்சத்துல வந்து சங்கடங்கள் என்பது நமக்கு கண்டிப்பாக உண்டு. சங்கடங்களை மட்டும்தான் அனுபவிப்போம். நன்மை என்பது நமக்கு நன்மையாக தோன்றும், ஆனால் அது உண்மையில் நன்மை கிடையாது இல்லையா. ஒரு டெம்பரவரியான ஒரு சந்தோஷத்தை நமக்கு கொடுக்கும், அவ்வளவுதானே தவிர மற்றபடி வேற எதுவுமே இருக்கா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதாருபேஷ கிருப சிந்துபியம் ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे.